ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 நாள் பகவத்கீதா வகுப்புக்கு வரவேற்கிறேன். இது வந்து லெவல் 1 படிப்பு தான். அப்புறம் லெவல் 2, லெவல் 3 எல்லாம் இருக்கும். உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் இருக்கோ திரும்பி லெவல் 1 பண்ணாலும் பண்ணலாம், லெவல் 2 பண்ணிட்டு போகலாம். ஓகே, இது வந்து 18 டேஸ்ல கொஞ்சமா தான் நம்ம படிக்க முடியும். ஓகே, இதெல்லாம் நம்ம எங்கேன்னு படிக்கிறோம்? இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். அந்த கோவிலுக்கு தான் இப்ப வந்திருக்கோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவில் தான் நல்லா சேவிச்சுட்டு நமக்கு ஸ்லோகம் வந்து படிக்க மாத்திரம் வராம அதோட அர்த்தமும் நல்லா புரிஞ்சு வரணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். அண்ட் அது போல நம்மளோட வாழ்க்கையை நடத்தணும். மெயினா என்னன்னா ஒரு ஸ்லோகம் எது பண்ணக்கூடாது எது பண்ணணும்னு எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அண்ட் பகவத்கீதா பகவானே சொல்லும் போது அதை ஏற்று நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டோம்னாக்கா அவர் லைஃப் வில் பி பிளிஸ்ஃபுல். நம்ம எல்லாம் இது என்னது முக்தி கிடைத்து அங்க வந்து நம்ம சந்தோஷமா இருக்கணும்ல. இந்த லைஃப் நம்ம முக்தி கிடைச்சா போலயே நம்ம சந்தோஷமா இருக்கலாம். ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ண மாமந்திரம் சொல்றேன், நீங்க வந்து மியூட்லயே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. யார் பிரணத்தி? நேத்தி ஜெயந்தி மாதா நீங்க தான் பிரணத்தி எடுத்தா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆமாங்க மாதாஜி. வேற யாருக்காக கொடுக்குறேன். யாருக்கு சத்யபாமா மாதாஜி சொல்ல மாட்டாங்க. கீதா மாதாஜி எடுக்கிறா? ஹரே கிருஷ்ணா எடுக்கிறா? ஓகே, படிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அக்ஞா திமுராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சஷ்டூர் உன்மீலிதம் ஏனே தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏனே பூதலே ஸ்வயரூப கதாமயம் ததாதி ஸ்வய பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்வித தம்ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதம் ச. हे कृष्णा करुणा चिंतो दीनबंधो जगत्पते गोपेशे गोपिका कांता राधा कांता नमोस्तुते दप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धु एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ब्रह्मण्य देवाय को ब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमः महवदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामे गौर निवेश नमः. गुरुवे गौरचंद्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी वासक्ति देशतारिणे पंचतत्व महां कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिगं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्णा कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. தேங்க்யூ மாதாஜி. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் மாதாஜி. ஆனா இன்னும் பண்ணணும், மிஸ்டேக்ஸ் வருது, ஆனா பண்ணிடுவீங்க. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யாரு சாட்ல? ரமேஷ். எஸ், ரமேஷ் கிருஷ்ணன் பிரபுஜி. துர்கா மாதாஜி மார்க் பண்ணிடுங்க உங்க அட்டெண்டன்ஸ். ஸ்ரீவித்யா மாதாஜி வந்திருக்காங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப இது வந்து நம்ம என்ன படிக்கிறோம்? பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுவோம். புரிந்து கொள்றதுக்கு ட்ரை பண்ணலாம். எஸ், அப்ப இப்ப வந்து 4வது சாப்டருக்கு வந்துட்டோம். இதோட என்ன டைட்டில்? ஞான யோகா, திவ்யமான அறிவு. எஸ், யாரோட போதனைகளை படிக்கிறோம் நம்ம? அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. அவர் வந்து ஸ்தாபகர் ஆச்சாரியர். இதோட இஸ்கான் கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் தான் ஃபுல் ஃபார்ம் ஆஃப் இஸ்கான். அவருடைய போதனைகளின் அடிப்படையில் தான் இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம்.
நேத்துக்கு என்ன பார்த்தோம்னு சொல்லிட்டு ஒரு குவிக் ரீகேப் பண்ணலாம். ஏக்கம் வத ஒரே இது சொல்லுங்க, நான் என்ன ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேட்கிறேன். நான் வந்து ஒரு வேலையும் பண்ணாம உங்களையே தொழுதுண்டு இந்த மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கோமா, ஒரு வேலை பண்ணாம செயலே பண்ணாம பகவான் நினைத்துட்டு அந்த மெடிடேஷன் மாதிரி பண்ணணுமா, இல்ல என்னோட வேலையெல்லாம் நான் ஆஸ் யூஷுவல் எல்லா வேலையும் நான் பண்ணிட்டு உங்களை வந்து நினைக்கணுமா அப்படின்னு. இப்ப அந்த கொஸ்டின் தான் நமக்கு வரும். நான் வந்து சன்னியாசம் வாங்கிட்டு போறேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போயிட்டோம்னா அது சன்னியாசம் கிடையாது. ஏன்னா வீட்டை விட்டு போயிடலாம், மனசுல எங்க இருக்கும், அவன் சாப்பிட்டானா, அவ என்ன பண்றா, குழந்தைகள் என்ன பண்றா, இதெல்லாம் இருந்ததுன்னா அப்புறம் பிரயோஜனம் இல்லை. சோ நம்ம அதுல இருந்து என்ன படிக்கணும், நோ நாட் நெசசரி அட் ஆல், வீட்டை விட்டு போய் தான் சன்னியாசம் இல்லை, வீட்லயே இருந்தாலும் சன்னியாசி மாதிரி இருக்கலாம். அப்படின்னா பற்று குடும்பத்தை கொஞ்சம் பற்று கம்மியாக்கி தெய்வீகமா நம்ம வந்து ஆன்மீகத்தை பற்று வச்சா சரியாயிடும். அப்ப இதான் அர்ஜுனனுக்கு புரியல. அவர் கேட்கிறார் என்ன மாதிரி பண்ணணும், துரத்தல் துறவு மேற்கொள்ளணுமா, இல்ல என்னோட செயல்கள்லாம் பண்ணிட்டு உங்களை வந்து வழிபடணுமான்னு கேட்கிறார். பகவானா அவர் பதில் சொல்றார். நிஷ்காம கர்ம யோகா, நேற்றுதான் உங்ககிட்ட சொன்னேன்னா, இப்ப வந்து கர்ம யோகா கர்ம காண்டா அது வந்து டிஃபரன்ஸ் நமக்கு தெரியும். கர்ம காண்டன்னு பல நோக்கு செயல்கள் தான் நம்ம பண்றோம். ஏதோ என்ன செயல் பண்ணாலும் அதுக்கு நமக்கு வந்து ஒரு என்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், ஏதோ ஒரு பலன் கிடைக்கிறதுக்கு தான் ஒரு யாகம் யஜ்யம் எல்லாம் பண்றாங்க. இன் ஜெனரல் நம்ம டியூட்டின்னு சொல்லிட்டு பண்றவங்க ரொம்ப கம்மி தான். அதுக்கு அவ்வளவு நல்ல பிராக்டிஸ் பண்ணதான் டெய்லியே பண்ணணும், டெய்லி ஜப்பா பண்ணணும். என்னத்துக்கு பண்றோம் அது தெரியாது, என்னோட டியூட்டி சொல்லிட்டு எவ்வளவு வேலை பண்றோம், அது போல இந்த ஜப்பா பண்றது ஒரு டியூட்டி, அந்த மாதிரி நினைச்சு பண்ணோம். அப்ப நியத்தம் குரு கர்மா, மேக் இட் அ ஹேபிட். நியத்தம் எப்பவுமே நம்ம வந்து அந்த மாதிரி கர்மாவை பண்ணலாம். எது பகவான் இது ஜப்பம் பண்றது, ஸ்துதிக்கிறது, அவருக்கு நைவேத்தியம் பண்றது, அலங்காரம் பண்றது, எல்லாம் பூஜை பண்றது, கோயிலுக்கு போறது, எல்லாமே நியத்தம் எப்பவுமே பண்ணணும். அப்ப அது என்ன ஆகும், நிஷ்காம கர்மாவாயிடும். நேற்றுக்கு அந்த இதுவும் பார்த்தோம், அகர்மா சக்கர்மா, இது அகர்மா கர்மா அண்ட் விகர்மா திரும்பி திரும்பி வரும். அதனால ஒரு நாள்ல படிச்சப்பறம் மறந்து போயிடுத்தேன்னு நினைக்கவே வேண்டாம், திரும்பி நடுவுல வரும். யூ கேன் ரிவைஸ் பண்ணிட்டே. கர்ம காண்டம் இஸ் பெட்டர் தேன் இது கர்ம காண்டாவா கர்ம யோகாவா. கர்ம காண்டால இருந்தோம்னா என்ன ஆகும், பல நோக்கு செயல்கள் பண்ணும்போது திரும்பி நம்ம பிறப்பு இறப்பு நம்ம வந்துடும். அப்ப நம்ம we have to upgrade ourselves to கர்ம யோகா. கர்ம யோகானா பகவானை நினைத்து நம்ம வந்து எதுவுமே என்ன வேலை பண்ணாலும் பகவானுக்கு ஒரு நமஸ்காரம், ஹரே கிருஷ்ண மாமந்திரம் சொல்லிட்டு ஆரம்பிச்சுடலாம். அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னாக்க எக்ஸ்பெக்டேஷன் இருக்காது. நம்ம என்ன வேலை பண்ணாலும் இதனால எனக்கு என்ன, நான் சரியா பண்றேனா இல்லையா ஒரு பயம் இருக்காது. ஏன்னா we are totally depending on God. பகவான் எல்லாம் போட்டாச்சு, நீ அவர் பார்த்துப்பார். நம்ம வந்து 100% எஃபர்ட்ஸ் போடணும், அவர் வந்து அது ரிசல்ட் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பண்ணலாம். இல்ல அப்ப அந்த சைக்கிள்ல இருந்து விடுபட்டு விடுவோம். அவரு எடுத்துக்காட்டாக இருந்தோம். அதுவும் நம்ம பார்த்தோம். யத்யத் ஆச்சரதி சிரேஷ்டர், எப்படி நம்ம வந்து நடக்கணும். நம்மளை பார்த்துட்டு படிக்கிறவங்க, நம்ம சொல்லி படிக்க மாட்டாங்க, நம்மளை பார்த்து படிக்கிறவங்க இருப்பாங்க. அது நம்ம வீட்லயா இருக்கலாம், இல்ல நாட்டிலயா இருக்கலாம், யாரோ தூரக்கே பார்த்துட்டு இருப்பான், நமக்கே தெரியாது. சம் ஃபாலோவர்ஸ் மேபி தர், நம்மள தூரக்கே பார்த்துருப்போம், நமக்கு அவங்க இருக்கானே தெரியாது. அப்போ வி ஷுட் ஆல்வேஸ் பி எஸ் எக்ஸாம்பிள் மாதிரி நம்ம இருக்கணும். அப்புறம் வந்து மிகப்பெரிய எதிரி ஆசை. அதுதான் நம்ம பார்த்தோம் நேத்து. ஆசையில இருந்து ஒவ்வொன்னா வரும் கோபம், அதனால புத்தி இழக்கல், திரும்பி அதனால என்னன்னா பாவ செயல்கள் பண்ணுவோம், திரும்பி இங்கேயே பிறந்து வரும். அந்த மாதிரி இருக்கும். அப்போ வி ஹேவ் டு பி ஃபர்ஸ்ட் ஆசை. எது பௌதிக ஆசை, பகவானோட இதுல எல்லாம் ஆசை வைக்கிறதுல தப்பே கிடையாது. ஆன்மீகத்துல ஆசை வைக்கலாம். இந்த கிளாஸ் ஆயிடுச்சா வேறொரு கிளாஸ் நடக்குது, அதுவும் அட்டென்ட் பண்ணலாம். இதுக்கு அடுத்த லெவல் இருக்கேவோ அதுவும் என்னதான் சொல்லி கொடுக்குறாங்க, இன்னும் டீட்டெயிலா சொல்லி கொடுக்குறாங்களா, அது இன்னும் அதுவும் படிக்கலாம். ஆனா அவ்வளவு எனக்கு தெரியாத, லெவல் 2 போறதுக்கு ஒரு கேலிபர் இல்லையே, எனக்கு அவ்வளவு தகுதி இல்லைன்னா லெவல் 1 வந்து 18 days நடக்கும், அது வாரத்துக்கு 2 நாள் தான். அதுவும் பண்ணலாம், இதுவும் பண்ணலாம். அதுவும் சைட் பை சைட் போயிட்டு இருக்கு. எல்லாரும் பண்றோம், எல்லாரும் 5வது லெவல் 3வது லெவல் 4வது லெவல் பண்றோம் கூட 18 days கோர்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால அது இதெல்லாம் கிடையாது, there is no restriction at all. எப்ப எல்லா மாசமும் பண்ணிட்டே இருக்கு. இது வந்து 38வது மாசம் நம்ம இங்க நடந்துட்டு இருக்கு. அடுத்த மாசம் 39, அப்புறம் 40, அப்படி போயிட்டே இருக்கும். நீங்க வந்து அட்டென்ட் பண்ணிட்டே இருக்கலாம். இந்த நேரம் சௌரியல் இல்லைனாக்கா காலையில 6 மணில இருந்து ஆரம்பிக்கிறது, பார்த்தால 6 மணி, அடுத்து இந்த 3 மணி, அப்புறம் 7 மணி, அப்புறம் 9 மணி. இது வந்து அடல்ட்ஸ்க்கு, யூத்துக்கு தனியா நடக்காது, குழந்தைகளுக்கு தனியா நடக்குது. இது வந்து தமிழ்ல மாத்தணும். இது போல 12 லாங்குவேஜ்ல நடக்குது. ஸோ அட் அ டைம் there will be so many classes, நிறைய கிளாஸஸ் நடந்துருக்கு, நிறைய பேர் படிக்கிறாங்க. அப்ப நீங்களும் வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லலாம், யாரோ ரிலேட்டிவ்ஸ், நம்ம வீட்லயே இருக்கிறவங்க, நான் படிக்கிறேன் என் வைஃபும் படிக்கட்டுமே, இல்ல வைஃப் நினைக்கலாம் எங்க ஹஸ்பண்டும் படிக்கணுமே, யார் வீட்டுல இருக்கவங்களோ யாருக்கு சௌரியமோ பசங்களையே சேர்த்தலாம். அந்த மாதிரி எல்லாரும் படிக்கணும். எஸ். அப்புறம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், கிருஷ்ணரை பற்றி ஆழ்நிலை அறிவு. இன்னும் டீட்டெயிலா கிருஷ்ணரை பத்தி படிக்க போறோம். என்னன்னாக்கா ஏவம் பரம்பரா பிராப்தி, இந்த வந்து பகவத்கீதா சொல்லி கொடுத்தது எங்கேருந்து ஆரம்பித்தது. நம்ம இவ்வளவு நாள் நினைச்சுட்டு இருக்கோம் அர்ஜுனாட்டு தான் அவர் சொல்லியிருக்காரு, அப்படி இல்லை. அதுக்கு முன்னாடியே வந்து பகவத்கீதா சொல்லப்பட்டது. அப்ப யாருக்கு சொன்னார் என்ன பார்க்கலாம்.
அப்புறம் என்னது, கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார். வர்ணாசிரமம்னா என்னது, இது வர்ணம்னா நாட் கலர்ஸ், குணம். நம்மளுடைய என்ன குணம், சில பேர் எல்லாம் சொல்லுவாங்க என்னோட பிறவி குணமே அப்படிதான் அப்படிம்பாங்க. சோ குணம், அந்த குணத்துக்கு தகுந்தா போல நம்ம வந்து வேலையும் எடுத்துக்கணும். ஒருத்தருக்கு நல்லா டீச்சிங் நல்லா வரும் அப்படின்னாக்கா அவன் தே கேன் பிகம் அ டீச்சர். ஒருத்தனுக்கு வந்து இப்போ ஒரு டாக்டர் ஆறான், ஆனா அவனுக்கு வந்து பிளட்டை கண்டா, ரத்தத்தை கண்டா எனக்கு மயக்கம் வந்துடும் அப்படின்னா அவன் டாக்டரை பிரயோஜனமே இல்லை. ஏன்னா அதுதான் விளையாட போறான். அவன் வில் பி டே இன் டே அவுட் பிளட்டை தான் பார்க்கணும். சோ அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒரு தைரியம், ரொம்ப தைரியசாலியா இருப்பான், அவன் வந்து க்ஷத்ரியன் மாதிரி பிஹேவ் பண்ணான். அந்த மாதிரி கொஞ்சம் டீட்டெயில் கொடுத்துருக்கு. அந்த மாதிரி நம்மளோட வேலையும் அந்த மாதிரி குணத்துக்கு தகுந்தா போல நம்ம வேலை செய்யணும். யதாமாம் பிரபத்யந்தே, அந்த ஸ்லோகம்லாம் வரும், நம்ம அப்ப பார்க்கணும். கர்ம யோகா, நம்ம யோகமே, நம்ம கர்மா எப்படி பண்ணோம், பகவான் நினைத்து பண்றோம். கர்மனோ ஹியப்பி போதவ்யம், அது ஒரு ஸ்லோகம் வரும், அதை பார்க்கணும். தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். தியாகம் ஜபா, இந்த மாதிரி 18 days கிளாஸ் அட்டெண்ட் பண்ணுறது, இது எல்லாமே என்னது, தேர் ஆல் இந்த ஸ்பிரிச்சுவல் பாத். இல்ல எனக்கு ஒரு ஜப்பா தெரியறது இல்லையே, எனக்கு ஜப்பா தெரியாது, எனக்கு ஒரு ஸ்லோகம் தெரியாது, எல்லாம் சான்ஸ்கிரிட்ல இருக்கு, நோ ப்ராப்ளம். காதை கொடுத்து கேட்கறீங்க இல்லையா, இந்த 18 days வந்து காதால கேட்டுட்டு இருக்கீங்க, இனஃப். அதே ஒரு வந்து ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்தாச்சுன்னு அர்த்தம். சோ இது எல்லாமே வந்து எதுக்கு வழிவகுக்கும், ஆன்மீகத்துல நம்ம வந்து பகவானை நோக்கி போட்டுக்குள்ள பாதையில தான் நம்ம வந்திருக்கோம். அப்புறம் ஆழ்நிலை அறிவின் சுருக்கம். அப்புறம் கடைசியில வந்து பகவானை பத்தி தத்வித்தி பிரணிபாதன், இதெல்லாம் படிக்கிறதுக்கு எது மூல காரணம், ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், குருவா அனுபவம். அதான் நீங்க கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கீங்க. ரீஸ்காங்கிற இடத்துல வந்ததுனாக்கா ஒரு குரு இல்ல, குருனே எல்லாம் டீச்சிங் தான். நமக்கு யாரு என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ, நமக்கு தெரியாத சொல்லி கொடுக்குறாங்கன்னா அவங்க குரு தான். சோ ஆன்மீகம், பட் ஆன்மீகத்துல நம்ம வந்து என்ன நிறைய படிக்கிறோம். சோ அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நம்ம அந்த ஹம்பலா இருக்கணும்னால இது எல்லாம் கேட்டு படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆர்வம் இருந்ததுனாக்கா நம்ம வந்து அந்த பாதையில முன்னேறலாம். எஸ், இது நானே படிச்சுன்னு போட்டு ஐ வில் டூ இட், அப்புறம் கன்ஃபியூஷன். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச இமம் விவஸ்வதே ஜானகிரமன் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்களா, படிங்க. ஹரே கிருஷ்ணா, எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அன்மியூட் பண்ணுமே, நீங்க நான் பண்ணிட்டேன். ஜானகிரமன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவான் அகம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக மனுர் ஈஸ்வாகவே அப்ரவீத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி நைஸ் பிரபுஜி, ரொம்ப நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், ஃபர்ஸ்ட் கிளாஸ், வெரி நைஸ். அப்ப இவர் பகவான் என்ன சொல்றார், பகவான் வாச்சார், ஆசீர்வதிக்கப்பட்ட இறைவன் சொன்னார், இந்த அழியாத யோகம் எது, பகவத்கீதா தான். இந்த அழியாத யோக விஞ்ஞானத்தை சூரிய கடவுளான விவஸ்வானுக்கு நான் அறிவுறுத்தினேன். அர்ஜுனன் இதெல்லாம் சொல்றாரு, நான் உனக்கு தான் ஃபர்ஸ்ட் சொல்றேன் நினைக்காதே, நான் சூரிய கடவுளுக்கே சொல்லியிருக்கேன். அவர் என்ன பேரு, சூரிய கடவுள் பேரு விவஸ்வான், அவருக்கு நான் முதல்ல சொன்னேன். அப்புறம் விவஸ்வான் அதை யார்கிட்ட சொன்னார், மனித குலத்தின் தந்தை மனுங்கிறவர் நம்மளோட ஃபர்ஸ்ட் ஒரு மனிதர் பிறந்தார்களே, அவருக்கு தான் மனு. அதனாலதான் நிறைய மன்மந்தரான் எல்லாம் வரும், இன்னைக்கு வரும் அந்த டாபிக் எல்லாம், கொஞ்சம் மைண்ட் பாக்லிங்கா தான் இருக்கும், பார்க்கலாம். அவர்கிட்ட சொன்னேன். அவர் யார்கிட்ட சொன்னார், அவருடைய பிள்ளை வந்து இக்ஷ்வாக்கு, ஒரு மன்னர். அப்பெல்லாம் அந்த காலத்துல அப்படிதான், மன்னர்களே தேவர்கள் மாதிரி அவ்வளவு சுபிக்ஷமா, அவ்வளவு ஒரு ஐஸ்வர்யம், அவ்வளவு பக்தி, அந்த மாதிரி இருந்துட்டு இருந்தாங்க. சோ மனித குலத்தின் தந்தை மனுவுக்கு அறிவுறுத்தினார். மேலும் மனு அதை இக்ஷ்வாக்கு அறிவுறுத்தினார். இந்த மாதிரி வந்து சங்கிலி தொடர வந்து கிருஷ்ணா வந்து சூரிய கடவுளுக்கு சொன்னார் விவஸ்வானுக்கு, விவஸ்வான் வந்து மனுவுக்கு சொன்னார், மனு வந்து அவரோட பிள்ளை இக்ஷ்வாக்கு சொன்னார், அவர் வேறொரு ராஜாக்கு சொல்லி அந்த மாதிரி பரம்பரையா போயிட்டே வந்தது. ஆனா இடையில என்ன எடுத்து நெக்ஸ்ட் யாரு ஹேண்ட் பண்ணிருக்கீங்க, கீதா மாதாஜி. லோவர் பண்ணிடாங்க, ஒரு வாட்டி படிச்சுட்டு லோவர் பண்ணிடுவோம், ஏன்னா எனக்கு திரும்பி இந்த விண்டோ ஓபன் பண்ண வேண்டியது. கீதா மாதாஜி. நான் பண்ணிட்டேன் மாதாஜி. கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜசோ விதுஹ சா காலேன மகதா யோகோ நஷ்டக பரந்தவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்கள், ஏன்னா பகவான் வந்து சொல்லுவார் 10வது சாப்டர் 11வது சாப்டர், நான் வந்து மன்னனாவும் நான் தான் இருக்கேன், சூரியனாவும் நான் தான், எல்லாம் நான் சொல்றாரு எல்லா இதுலயும் அவர். இப்போ மன்னர்களையும் நான் வந்து மனிதர்கள்ல நான் மன்னனாவும் இருக்கேன் அப்படின்னு.
சோ புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. இப்போ மன்னனா இருக்கிறவன் என்னது எப்போ ஜப்பாவும் எதுவும் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்க முடியாது. he has got his own duty. ஏன்னா இதுல என்னது ராஜ்யத்தை வந்து பரிபாலனம் பண்ணணும். அப்ப என்ன பண்ணணும், வெறும் ஜப்பா அது மாதிரி பண்ண முடியாம they were doing their அவங்க டியூட்டியை பண்ணிட்டு இருக்கும்போது இது காலப்போக்குல கொஞ்சம் விட்டு போனா போல தோன்றது அந்த மாதிரி. சோ அந்த மாதிரி சங்கிலி தொடர் விட்டு போய்விட்டது. திரும்பி இப்ப வந்து அர்ஜுனனுக்கு இதை நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படிங்கிற. ஆனா முதல்ல ஆரம்பிச்சது எங்க, சூரிய கடவுளுக்கு சொல்லியாச்சு. ஓகே, அப்ப சீடர் வரிசை இப்ப நம்ம அதை பத்தி டீட்டெயில் பார்க்கலாம். வரதா ஸ்ரீல பிரபுபாதா, இவரோட குரு வந்து சித்தாந்த சரஸ்வதி. அவருக்கு அதுக்கு மேல கௌரவ் கிஷோரா இந்த மாதிரி நிறைய பேர்லாம் வந்து நம்ம கேட்பாங்க. நம்ம ஆச்சாரியா வந்து 32வது ஆச்சாரியர். ஓகே இப்ப வந்து கிருஷ்ணர்ட்ட இருந்து 4 சம்பிரதாயம் வைஷ்ணவ சம்பிரதாயங்கள் ஆரம்பிச்சாங்க. அப்ப இவர் யார்கிட்ட வந்து சொன்னார், ஃபர்ஸ்ட் பிரம்மாவோட வந்த சம்பிரதாயம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்றவங்க வந்து மாதவாச்சாரியர். இன்னைக்கு நம்ம கேட்டிருக்கலாம் இல்லையா, மாதவாச்சாரியர் எங்க குரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ மாதவாச்சாரிய சம்பிரதாயம், மாதவ சம்பிரதாயம் சொல்லுவாங்க. பிரம்ம மாதவ கௌடிய சம்பிரதாயம்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து லக்ஷ்மி தேவி ஃபாலோ பண்ணிட்டு ராமானுஜாச்சாரியா. இதுல என்ன வித்தியாசம் வரும்னா, ஒரு திலகம் மட்டுக்கிறதுல வித்தியாசம் இருக்கும், ஏதோ ஸ்லோகத்தை இங்க அங்க கொஞ்சம் வித்தியாசம் வரும். ஆனா ஒண்ணும் பெரிய வித்தியாசமா இருக்காது. எல்லாருமே கிருஷ்ணரை தான் வழிபடுறாங்க. இது வந்து ராமானுஜாச்சாரியர் வந்து லட்சுமி தேவியை ஃபாலோ பண்ணி அதுக்கு அந்த சம்பிரதாயத்துக்கு பேர் என்னது, ராமானுஜ சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம் சொல்லுவாங்க, இல்ல ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம், இந்த மாதிரி பல பேர் இருக்கும். இதெல்லாம் ராமானுஜாச்சாரியரை அவங்க வந்து ஃபாலோ பண்றாங்க. அப்புறம் சிவனை ஃபாலோ பண்ற யாரு, விஷ்ணு சுவாமி. அப்ப அது வந்து ருத்ர சம்பிரதாயம், விஷ்ணு சுவாமி சம்பிரதாயம், இல்ல வல்லப சம்பிரதாயம், இந்த மாதிரி பலவித பேர் இருக்கும். இவெல்லாம் இந்த மாதிரி விஷ்ணு சுவாமி ஃபாலோ பண்ண, அவர் யாரு, சிவனை ஃபாலோ பண்ணி, சிவன் யாரு, கிருஷ்ணரை தான் ஃபாலோ பண்றாரு அந்த மாதிரி. அப்புறம் சனத்குமாரர் வந்து ஃபாலோ பண்றவர் வந்து நிம்பகாச்சாரியர். அப்ப அது அந்த சம்பிரதாயத்து பேர் வந்து நிம்பார்க்க சம்பிரதாயம், நிம்பாதித்ய சம்பிரதாயம், சனகாதி சம்பிரதாயம் போயிடுச்சு, சனகாதி சம்பிரதாயம். சோ இந்த மாதிரி எல்லாம் சங்கிலி தொடர்றதா வரும், இதெல்லாம் சம்பிரதாயம். அப்புறம் வந்து இது குருமார்கள், குரு வந்து ஒரு சீடருக்கு சொல்லி கொடுத்து, அந்த குரு வேற சீடருக்கு சொல்லி கொடுத்து, அது வந்து சங்கிலி தொடரும். அதையும் பார்க்கணுங்க. இப்ப நம்ம ஃபாலோ பண்றது வந்து பிரம்ம மாதவ கௌடிய சம்பிரதாயம். இஸ்கான்ல எதை ஃபாலோ பண்றாங்க, பிரம்ம மாதவ கௌடிய சம்பிரதாயா. அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் கொடுத்துட்டு அதை பார்க்கலாம். அதுல வந்து இப்ப நம்ம இது பார்த்தோம்னா அந்த சங்கிலி தொடர், இதுக்கு முன்னாடி போட்டோ எல்லாம் கொடுத்து சின்னதா இருக்கு, அது பேரும் இருக்கு, ரொம்ப ஃபெயிண்டா இருக்கு. அதை நான் வந்து இங்க டீட்டெயிலா போட்டிருக்கேன். சோ முதல்ல கிருஷ்ணர்ட்ட இருந்து பிரம்மா படிச்சு, பிரம்மா நாரதருக்கு சொல்லி, நாரதர் வியாசருக்கு சொல்லி, அவர் மாதுவா. சோ இந்த இதுதான் பிரம்ம மாதவான்னு நம்மளோட இதுல வந்திருக்கு இல்லையா, பேர் வந்திருக்கு. இந்த பிரம்ம மாதவ கௌடியானது பெங்கால் இடத்துக்கு வந்து கௌடியான்னு சொல்லுவாங்க. சோ இதெல்லாம் இந்த ஆச்சாரியார்கள் எல்லாம் அந்த பிரதேசத்துல இருந்ததுனால அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவங்க கௌடியான்னு சொல்லிட்டு அவங்களோட பேர். சம்பிரதாயத்தில் குரு சிஷ்ய பரம்பரை இதுதான். அப்புறம் பத்மநாபா, நரஹரி, மாதவா, அக்ஷோபியா, இதெல்லாம் நிறைய இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் இங்க வியாச தீர்த்தம், லக்ஷ்மி பதி, மாதவேந்திரபுரி, இதுல இருந்து நமக்கு நிறைய கிடைக்கும். நிறைய இதெல்லாம் நம்ம வந்து ரிசர்ச் பண்ணி பார்த்து, இதுல கூகுள்ல சர்ச் பண்ணா நிறைய இதெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் தெரியும். ஐ டோன்ட் திங்க் எனக்கு கிடைக்கல. இங்க மாதவேந்திரபுரியில நிறைய ஸ்டோரிஸ் உங்களுக்கு படிக்கலாம். அப்புறம் ஈஸ்வரபுரி, நித்யானந்தா அத்வைதா, பகவான் சைத்தன்யா, அதுக்கப்புறம் தான் பகவான் சைத்தன்யாவே வரார். அவர் தான் வந்து ஹரே கிருஷ்ண நாம ஜபம் பண்ணுங்க நமக்கு சொன்னதே அவர் தான். இப்ப நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்றோம். ரூபா கோஸ்வாமி, ஸ்வரூபா கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ரகுநாத பட்ட கோஸ்வாமி, கிருஷ்ணதாச கோஸ்வாமி, நரோத்தம தாசா, விஸ்வநாத கோஸ்வாமி, ஸ்ரீல ஜெகநாதாசா, இப்படி பாபாஜி மகாராஜா, ஸ்ரீல பக்தி வினோத டாக்கூர், அப்புறம் நிறைய பேர் வந்து பஜனை எல்லாம் இது இருக்காங்க. கே சாங்ஸ் நீங்க போட்டீங்கன்னாக்கா இது நம்ம வைஷ்ணவ பஜன்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனா எல்லாம் கொஞ்சம் எல்லாம் பெங்காலியோட இருக்கும், பெங்காலி, ஒரியாவோட லாங்குவேஜ்ல இந்த மாதிரி பாட்டெல்லாம் இருக்கும். சோ இவங்கெல்லாம் எழுதினதுதான், பஜன் எழுதினதுதான். ஸ்ரீல கௌரவ கிஷோரா பாபாஜி, அப்புறம் ஸ்ரீல பக்தி சித்தாந்த இவர் தான். நம்ம இவரை ஃபாலோ பண்றோம் இல்லையா, இவரோட குரு வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி மகாராஜ். அப்புறம் நம்ம ஆச்சாரியர் 32வது ஆச்சாரியர் தான் நம்மளோட அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. சோ இது வந்து சங்கிலி தொடரா வரும்போது இதுல வந்து ஒண்ணும் கலப்படமே வராது. ஏன்னா ஒருத்தர் அவ குருட்டேந்து படிச்சுதான் வர, நானே படிச்சேன், எங்கெந்தோ கேட்டேன், எங்கெந்தோ படிச்சேன், 4 பேர் அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க சொல்லிட்டு கன்காக்டட் ஸ்டோரியே கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு சீடர் பரம்பரையில் படிக்கும் போது ஆத்தென்டிக்கா இருக்கும். என்ன பகவான் சொன்னாரோ அதே தான் நம்ம வந்து படிப்போம்னா என்ன அர்த்தம், அதோட பொருள் உரையில இவர் எழுதியிருக்காருன்னா இவரோட குரு என்ன சொன்னாரோ அதுதான் இவர் எழுத முடியும். அது இல்லாம இவர் வந்து அவரோட இதெல்லாம் எழுத முடியாது. சோ நம்ம வந்து ப்ராப்பர் சேனல்ல இருக்கும், அந்த இது கரெக்டா படிச்சிருக்கோம்.
சோ இஸ்கான் வந்து பிரம்ம மாதவ கௌடிய சம்பிரதாயத்தை பின்பற்றுகிறது. வங்காளமும் கௌடாவும் ஒன்றே. இப்ப கௌடி அப்படின்னா வந்து வங்காளம், அதை அப்படி சொல்லுவாங்க. மற்றும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் வழிபாட்டு முறையை சேர்ந்த வைஷ்ணவர்கள் அவர்கள் கௌடிய வைஷ்ணவம், பெங்காலி வைஷ்ணவம் என்று அழைக்கப்படுகிறார்கள். எனவே சைத்தன்ய மகாபிரபு ஒரு பங்காளியாக இருந்தார். அவர் பங்காளியாக இருந்ததால் அவர் மாதவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவர். அவரது குரு ஈஸ்வரபுரி மற்றும் அவரது குரு மாதவேந்திரபுரி. மேலும் அவருடைய மாதவேந்திரபுரி மாதவாச்சாரிய சம்பிரதாயத்தை சேர்ந்த. இந்த மாதிரி ஜஸ்ட் நான் ஒரு கொஞ்சம் நெட்ல இருந்து எடுத்தது அந்த மாதிரி பேரெல்லாம் போட்டு போட்டோ எல்லாம் பார்த்து எனக்கு ஐ காட் சம் இன்ஃபர்மேஷன் அது போட்டிருக்கேன். அவரோட பேர் போட்டிருக்கேன். ஸ்ரீல பிரபுபாதா, அவரோட குரு வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி, அவருடைய குரு வந்து கௌரகிஷோரா தாசா, அவருடைய குரு பக்தி வினோத டாக்குரா, அதுக்கு மேல ஜெகநாத தாசா, விஸ்வநாதா, நரோத்தம தாசா, கிருஷ்ணதாசா, பகவான் சைத்தன்யா, அந்த மாதிரி வருது. இதுல வந்து பிரபுபாத விரிவுரை, இதுல வந்து அவர் லெக்சர் கொடுத்ததுல இந்த மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது வந்து போட்டிருக்கேன். எஸ். அப்போ வந்து அர்ஜுனனுக்கு ஒரு டவுட் வருது. எல்லாம் சரிதான், ஆனால் எப்படி நீங்கள் என் சமகாலத்தவர், எல்லாம் சூரிய கடவுளுக்கு எல்லாம் சொல்லியிருக்கீங்க அப்படின்னா எவ்வளவு வயசான தாத்தாவா இருக்கணும் இல்லையா? ஆனா பார்த்தா என்ன மாதிரி யங்காவே இருக்கீங்களே, அது எப்படி அப்படியே அப்படின்னு சொல்லி கேட்கும். சந்தேகத்துல இது கிடையாது, ஏளனம் பண்ணி இல்ல, அது எப்படி அவருக்கு கொஞ்சம் புரியல. இப்ப நான் படிச்சு விடுறேன். ஸ்ரீ பகவான் உவாச், அதுக்கு பகவான் வந்து பதில் சொல்றேன். பகூனி மே வியதீதானி ஜன்மானி தவ அர்ஜுன தவ ச அர்ஜுன தானியஹம் வேத சர்வாணி நத்வம் வேத பரந்தப. அப்படின்னா என்னது? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளாக கடந்துள்ளோம், பிறவிகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே, அது உன்னால் முடியாது. எதிரிகளை தவிக்க செய்த பரந்தப்பா, அந்த வேர்டுக்கு தான் இது கொடுத்திருக்கு. பரந்தப்பான்னு என்னது? எதிரிகளை தவிக்க செய்வானே அப்படின்னா என்னது? எதிரி வந்து இவனுக்கு முன்னாடி நின்னாலாம் இதுதான் காலிதான். அவ்வளவு வந்து வில் வித்தையில வந்து எல்லாம் தேர்ச்சி பெற்றவர். சோ அந்த மாதிரி ஒரு நிக் நேம் கொடுத்து வந்து எதிரிகளை தவிக்க செய்பவனே, அது உன்னால் முடியாது. எது உன்னால் முடியாது? உனக்கு பழைய இதுக்கு முன்னாடி என்ன பிறவி எடுத்தா இதெல்லாம் உனக்கு நினைவு இருக்குமா? உனக்கு நினைவு இருக்காது. எனக்கு வந்து எல்லாம் நினைவு. நான் இப்போ இதுக்கு முன்னாடி என்ன இருந்து அவர்தான் பிறவியே இதே கிடையாது. ஆனா எனக்கு வந்து எல்லாருடைய லைஃப பத்தியும் தெரியும். அவங்க பாஸ்டும் தெரியும், இப்ப இருக்கிற லைஃப்ல என்ன நடக்க போறதுன்னு தெரியும், ஃபியூச்சர்ல அவங்க என்ன மாதிரி ஆவாங்க அதுவும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றேன். அதான் டிஃபரன்ஸ். உங்களுக்கு எனக்கு என்ன டிஃபரன்ஸ் சொல்றேன். இது இதுல இருந்து கொஞ்சம் சார்ட் ஆரம்பிக்கிறது கொஞ்சம் ஒரு மைண்ட் வாங்க, ஒரு 4-5 இது போகும். இப்படி லெட் அஸ் ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட். எவ்ரி டைம் படிப்பேன், நானே கன்ஃபியூஸ் ஆயிடுவேன். இப்போ பிரம்மாவின் ஆயுள், ஆக்சுவலி பிரம்மா வந்து 100 வயசு இருக்காரு. இப்ப அவருக்கு என்ன வயசுனா 50 வயசு தாண்டி விட்டார், 51வது வயசு. ஆனா அவரோட நம்ம வயசெல்லாம் கால்குலேட் பண்ண முடியாது. நம்மளோட எப்படி ஒரு செகண்ட்னா டக் ஆச்சு, ஒரு செகண்ட் அது 60 செகண்ட்னா 1 மினிட், அந்த மாதிரி நம்ம கால்குலேஷன். அவங்களோட எல்லாம் அப்படி இல்லை. ஓகே, இப்ப அவரோட வந்து அவர் பிறக்கிறதுல இருந்து இறக்குறது வரைக்கும் வந்து சிருஷ்டி பண்றாரு இல்லையா, அதுல இருந்து அந்த கால்குலேஷன் எங்கேருந்து ஆரம்பிக்கலாம், கீழே ஆரம்பிக்கலாமா மேல இருந்து பாக்கலாம். ஓகே, இதே பார்க்கலாம். இந்த சிருஷ்டியில இருந்து மகா பிரளயம் வரைக்கும் அவரோட வந்து இது இருக்கும். அவர் பிறந்ததுல இருந்து இறக்குறது வரைக்கும் நம்ம சிருஷ்டி இருக்கும். அவர் இறக்கும் போதே எல்லாம் மகா பிரளயம் வந்து அழிந்துவிடும். அப்போ வந்து அது ஒரு பார்ட், அதுக்கு பேரு கல்பம் அப்படிம்பாங்க. பிரம்மாவின் பகல் நேரம் வந்து கல்பம். அது வந்து எவ்வளவுனாக்கா 4.32 மல்டிப்ளைட் பை 100 கோடி பில்லியன் இயர்ஸ், நம்மளோட கணக்குப்படி பில்லியன் இயர்ஸ். ஆனா அந்த கல்பம், அந்த அவரோட பகல், அது போல ஒரு இரவு, அதெல்லாமே சேர்த்து ஒரு நாள். அந்த ஒரு நாள்னா அப்புறம் ஒரு மாசம்னா அப்படி இன்டு 30, அப்புறம் அப்படி ஒரு வருஷம்னா இன்டு 365, அப்படி அவர் 100 வருஷம் வாழ போறார். அப்ப எவ்வளவு நம்ம கால்குலேட் பண்ணலாம் அந்த மாதிரி. அப்ப இது வந்து என்னது 14 மன்வந்திரம். இந்த மாதிரி 14 மன்வந்திரம் பிளஸ் ஒரு மன்வந்திரம் இப்படி இருக்கும், அதுக்கு நடுவுல ஒரு பீரியட் இருக்கும், அதுவும் கால்குலேட் பண்ணணும். 14 மன்வந்திரம் பிளஸ் 15 சந்திகள், 14 இப்படி இருக்கும் ஒரு பீரியட். அந்த நடு அந்த ஒரு இதுல இருந்து இன்னைக்கு ஒரு மன்வந்திரம் ஆகிவிட்டது, நாளைக்கு வேற ஒரு மன்வந்திரம், அப்படி கிடையாது. இந்த ஒரு மன்வந்திரம் ஆயிடுத்தா அதுக்கப்புறம் வேற ஒரு மன்வந்திரம் ஆரம்பிக்கிறதுக்கு பல 100,000 கோடி இது வரும் வருஷங்கள். அப்போ அந்த இதுக்கு வந்து சந்தி அப்படிம்பாங்க. சோ அது வந்து 15 சந்தியாஸ், இதெல்லாமா சேர்த்து அதுதான் அந்த ஒரு கணக்கு அப்படி. ஓகே, அது வந்து பகவானுடைய ஒரு இரவுல இருந்து ஒரு இரவு வரைக்கும் ஒரு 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 என்னது இந்த நேரம். ஓகே, இங்க கொடுத்துருக்கு ஒரு இரவுல இருந்து இது இரவு. ஓகே, இதுல என்ன கொடுத்துருக்கு, அதுல நடுவுல உள்ளது மன்வந்திரம். அப்பா சந்தியா, சந்திப்பு இப்ப சொன்னேன் சந்தியாஸ்.
இது வந்து 10 லட்சம் ஆண்டு, பகுதி சிருஷ்டி, பகுதி பிரளயம். அந்த சந்தியால என்ன எப்படி இருக்குன்னா இதெல்லாம் வந்து இருக்கும். அப்புறம் வந்து ஒரு இதுக்கு அப்புறமும் ஒரு மினி பிரளயம் வரும், கொஞ்சம் பிரளயம் வரும், திரும்பி வந்து சுதாரிச்சுன்னு திரும்பி எல்லாம் சிருஷ்டி ஆகும், திரும்பி அந்த ஃபியூ இயர்ஸ்க்கு அப்புறம் திரும்பி வரும். அப்போ ஒரு மன்வந்தரத்துலயும் அந்த நடுவுல வந்து சந்தியாஸ் அப்படி வரும். ஓகே, அது கால்குலேஷன் அப்புறம் பார்க்கலாம். அப்புறம் இது எல்லாமே சேர்த்து இந்த ஒரு பகுதியே திவ்ய யுகம் அப்படின்னு நேற்று பார்த்தோம் இல்லையா? 4 யுகங்கள்ல சத்திய யுகம் சொல்லி அதுதான் திவ்ய யுகம். அது எவ்வளவு இயர்ஸ் எல்லாம் போட்டோம், எவ்வளவு எல்லாம் பில்லியன் தான் இருக்கும். அதுல எவ்வளவு சைப்பர் நம்ம தான் பார்க்கணும். சத்திய யுகம் நேற்று பார்த்தோமே, நேற்று பார்த்தோம் இல்லையா? இந்த கால்குலேஷன் பார்க்கல. சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இப்ப நம்ம கலியுகத்துல இருக்கோம், அது வந்து கொஞ்சமா தான் இருக்கு, இவ்வளவுதான் இருக்கு. எவ்வளவு? 4,32,000 வருடங்கள் தான் இருக்கு. அதுல நம்ம எவ்வளவு கடந்து விட்டோம்? 5,117 தான் கடந்திருக்கும். இன்னும் நிறைய இருக்கு, கலியுகம் இன்னும் நிறைய இருக்கு. அதுக்கு அது இது அப்ப துவாபர யுகம் எவ்வளவு இருந்ததுனாக்கா 4,32,000 into 2, டபுள் த இது. அப்ப 8,64,000. இது திரேதா யுகம் வந்து 4,32,000 into 3 டைம்ஸ் ஆஃப் கலியுகம் வந்து அதோட அந்த பீரியட் இருந்தது. அதோட 4 டைம்ஸ் கலியுகத்தோட 4 டைம்ஸ் பண்ணிட்டுதான் சத்தியயுகம். இது எல்லாமா சேர்த்துதான் வந்து ஒரு சதுர்யுகம் சொல்லுவாங்க. ஓகே, இது மாத்திரம் ரீட் பண்றேன், உங்களுக்கு புரியறதா எனக்கு தெரியல. பட் இது நாட் ரொம்ப இம்பார்ட்டன்ட்லாம் கிடையாது. நான் மோஸ்ட்லி பாத்திருக்கேன், இதை வந்து அவாய்ட் பண்றாங்க. பட் என்னத்துக்கு இல்லையா, நமக்கு படிக்கணும்னு கொடுத்துருக்காங்கன்னா யாருக்கு நல்ல இன்டெலிஜென்டா இருக்கோ புரியறதோ அவங்க படிக்கலாமே. அதனால ரொம்ப ரொம்ப மைண்ட் இதா இருக்கே எப்படி படிக்கிறதுன்னு நினைக்காதீங்க. ஜஸ்ட் சொல்லாம நம்ம ஸ்கிப் பண்ண முடியாதுன்னு சொல்லணும். நமது பிரபஞ்சத்தின் ஆயுட்காலம் 311.040 ட்ரில்லியன் ஆண்டுகள் ஆகும். பிரபஞ்சத்தோட ஆயுள் காலம் அவ்வளவு. இது மகாவிஷ்ணு பகவான் கிருஷ்ணரின் விரிவாக்கம். அவர் வந்து கிருஷ்ணர் தான் மூல இது. அவருக்கு கீழே வந்து விஷ்ணு, 3 விதமான விஷ்ணு இருக்கார்கள். அது வந்து அவரோட விரிவாக்கம் தான் விஷ்ணுங்கிறது. பகவான் கிருஷ்ணரின் விரிவாக்கம். ஒரு முறை மூச்சை வெளியேற்றும் அல்லது உள்ளிழுக்கும் நேரம் ஆகும். ஒரு என்னது, மகாவிஷ்ணு ஒரு முறை பிரீத் பண்றதும் அவர் பிரீத் அவுட் பண்றதுக்கு அவ்வளவு பீரியட். எவ்வளவு? இந்த மாதிரி ஒரு 311.040 ட்ரில்லியன் இயர்ஸ் எடுக்கும். பிரம்மாவின் ஒரு நாள் 12 மணி நேரம் மன்மந்திரங்கள் எனப்படும் 14 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒரு புதிய மன்மந்திரத்தின் தொடக்கத்தில் ஒரு பகுதி உருவாக்கம் உள்ளது மற்றும் ஒவ்வொரு மன்மந்திரத்தின் முடிவிலும் ஒரு பகுதி அழிவு உள்ளது. ஒவ்வொரு மன்மந்திரத்தின் இடையில் 1.728 மில்லியன் ஆண்டுகள் ஒரு சந்தியா உள்ளது. ஒவ்வொரு மன்மந்திரத்திலும் வெவ்வேறு மனு, ஒரு மன்மந்திரம் ஒரு மனு வருவாங்க. மனு முதல் மனிதன் தோன்றுவான். ஒவ்வொரு மன்மந்திரத்திலும் 71 சதுர்யுகங்கள் உள்ளன. சதுர்யுகம் தான் இதுதான், 4 யுகம் சேர்த்துதான் சதுர்யுகம். அப்புறம் ஒவ்வொன்றும் 4.32 மில்லியன் ஆண்டுகள் ஆகும். இதெல்லாம டோட்டல் பண்ணா நமக்கு 4.32 மில்லியன் இயர்ஸ். இங்க வந்து கலியுகம் ஒன்லி 4,32,000 ஆண்டுகள். இதெல்லாம டோட்டல் கால்குலேட் பண்ணா 4,32 மில்லியன் இயர்ஸ் ஆகும். ஒவ்வொரு மன்மந்திரத்தின் காலமும் அல்லது 71 சதுர்யுகத்துமே எல்லாம் 306.72 மில்லியன் ஆண்டுகள். ஒவ்வொரு சதுர்யுகத்திலும் 4 யுகங்கள் உள்ளன. சத்தியயுகம் இப்ப நம்ம படிச்சோமே அதே தான் கால்குலேஷன் போட்டிருக்கு. அப்புறம் மற்றும் கலியுகம் உள்ளது. தற்போதைய மன்மந்திரத்தில் நாம் 120.533 மில்லியன் ஆண்டுகள் இருக்கிறோம். இதுவே தற்போதைய மனுவின் வைவஸ்வதம் மன்மந்திரத்தில் இருக்கோம். நாம் தற்போது 28வது சதுர்யுகத்தில் இருக்கோம். கலியுகத்தில் 500 வருடங்கள் 7வது மன்மந்திரம். பிரம்மாவின் 51வது வருடத்தில் 1வது நாளில். இன்னும் இருக்கா ஏதாவது தெரியல. சோ அந்த மாதிரி ஒரு இட்ஸ் நாட் வெரி இம்பார்ட்டன்ட். பட் இதெல்லாம் கால்குலேஷன் இருக்கு. இதே படிக்கணும்னாக்கா யாரும் இதுல எல்லாம் ஒண்ணும் என்னது இதெல்லாம் கண்டுக்கல. இது ஒண்ணு நமக்கு ஸ்கிரிப்சர் எல்லாம் நேற்றுக்கு பகவான் வந்து சொல்லியிருக்க அப்படி இல்ல. வருஷ கணக்கா காலம் கணக்கா இதெல்லாம் வந்து அவங்க கண்டுபிடிச்சா எழுதியிருக்காங்க. சோ இதெல்லாம் நிறைய பேர் படிச்சிருக்காங்க. இப்ப நம்மளும் கொஞ்சம் படிக்கலாமே. மேல உள்ளதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருந்ததுன்னா கீழே இம்பார்ட்டன்டா என்னது, பிரம்மா 50 ஆண்டுகளை கடந்து விட்டார். அதுக்கு புரிஞ்சுக்கலாம். அவருக்கு இப்போ 51 இயர்ஸ். அந்த 51 இயர்ஸ் எவ்வளவு காலமா நடக்கும்? நிறைய இயர்ஸா போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி புரிஞ்சுனா போறோம். 6 மன்வந்திரங்கள் முடிந்து விட்டன, அது புரிஞ்சுக்கலாம். வேற இந்த நம்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் இதா இருக்கும், கஷ்டமா இருக்கும், புரிஞ்சுக்க வேண்டாம். 4 யுகங்கள் சுழற்சி, அந்த 4 யுகம் பார்த்தோம் இல்லையா, அது வந்து 27 சுழற்சிகள், இவ்வளவு மில்லியன் இயர்ஸ் இருக்கும். சத்திய திரேதா மற்றும் துவாபர யுகம் இவ்வளவு மில்லியன் இயர்ஸ். கலியுகம் காலம் கடந்து விட்டது எவ்வளவு? கலியுகத்துல மொத்தம் வந்து 5,117 ஆண்டுகள் கடந்து விட்டன. இன்னும் நிறைய இருக்கு. பிரம்மாவின் வாழ்க்கை இவ்வளவு டோட்டல் இவ்வளவு இயர்ஸ். இதெல்லாம் நம்ம வந்து படிக்கணும்.
மனுவின் ஆள். இப்ப நம்ம இது முதல் மனிதர் அவரோட கொஞ்சம் டீட்டெயில் போட்டு இங்க ஆரம்பிக்கணும். 4 யுகங்கள் இது பார்த்தோம். சத்திய திரேதா இதுவும் பார்த்துட்டோம். இது இங்க இந்த மனுவின் வாழ்க்கை 120.5331. மனு பிறப்பதற்கு முன்பே, இப்ப மனு ஃபர்ஸ்ட் யாரு? சூரிய கடவுளுக்கு சொல்லி, சூரிய கடவுள் வந்து இவருக்கு மனுவுக்கு சொல்லியிருக்காரு. அப்போ மனுவோட பிறப்பை எவ்வளவு? 120.5331 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி பிறந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி சூரிய கடவுளுக்கு சொல்லியாச்சு. அப்போ கிருஷ்ணர் எப்போ சொல்லியாச்சு? அப்ப இவ்வளவு பழமையான என்ன சொல்றது, வெரி ஓல்டு பர்சன் கிருஷ்ணன். மனு பிறப்பதற்கு முன்பே அதை ஏற்றுக்கொள்வது கீதை இறைவன் தனது சீடனான சூரிய கடவுள் விவஸ்வானிடம் பேசினார். அப்ப டோட்டல் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, கீதை வந்து பகவத்கீதை வந்து 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு விவஸ்வானிடம் சொல்லப்பட்டது. அர்ஜுனனுக்கு இப்ப இங்கே இன்னையில இருந்து கால்குலேட் பண்ணாலும் ஒரு 5000 இயர்ஸ் முன்னாடி தான் அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டது. அப்பதான் வந்து நம்ம நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்கிறோம். ஏன் ஒருத்தர் அவ்வா ஸ்கிரிப்சர் இம்பார்ட்டன் அது இதுன்றாங்க. கால்குலேஷன் பண்ணி பார்த்தா அவங்களோட எல்லாம் எத்தனை இது என்னது பைபிள்ஸ், ஐ திங்க் பைபிள்னா 2000 இயர்ஸ் 2500 தான் இருக்கும், 2000 தான் இருக்கும், தெரியாது. ஐ எம் நாட் வெரி ஷுவர். பட் நம்மளோட வந்து நினைச்சுப்போம், நம்மளோட பழமை 5000 இல்ல, 5000 விட பழசு. 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு விவஸ்வானிடம் சொல்லப்பட்டாச்சு நம்ம பகவத்கீதை. அப்போ அவ்வளவு பழசு. ஓகே, மகாபாரதத்தில் அந்த பரிவாரம் ஒண்ணு இருக்கு. அது வந்து கீதாவின் வரலாற்றை பின்வருமாறு அறியலாம். எல்லாம் எழுதியிருக்கு, எல்லாம் ப்ரூஃப் இல்லாம எல்லாம் சொல்லவே முடியாது. திரேதா யுகத்தின் மில்லியனத்தில் தொடக்கத்தில் விவஸ்வானால் மனு உடனான இந்த உறவின் விஞ்ஞானம் வழங்கப்பட்டதுன்னு எழுதியிருக்கு. மனு மனித குலத்தின் தந்தையாக இருந்ததால் இந்த பூமியின் கிரகத்தின் ராஜாவான தனது மகனான மகாராஜா இக்ஷ்வாகு அவருக்கு கொடுத்தார். ராமச்சந்திரர் தோன்றிய ரகுவம்சத்தின் முன்னோடி. அவர் யாரு? இக்ஷ்வாகுல ராமச்சந்திரன் பிறக்கிறதுக்கு முன்னாடி உள்ள அந்த லீனியேஜ்ல வந்தவங்க. ஆகையால் மகாராஜா இக்ஷ்வாகுவின் காலத்தில் இருந்தே மனித சமுதாயத்தில் பகவத்கீதை இருந்தது. அப்போ திரேதா மற்றும் துவாபர யுகம் திரும்பி அதே கால்குலேஷன் வந்து கலியுகத்தில் இது காலம் கடந்து விட்டது எவ்வளவு, இது எனக்கு சேஞ்ச் பண்ண முடியாது. இட்ஸ் லைக் அ போட்டோ, அதனாலதான் எனக்கு அதை ஒண்ணுமே பண்ண முடியல. பட் வெரி இது இந்த ஹைலைட் பண்றது மாத்திரம் தான் போட்டு எது இம்பார்ட்டண்டா படிக்கணும் அது கூட போட்டிருக்கேன். கீதை 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமிக்கு வந்தது. இது வந்து மொத்தம் வந்து எவ்வளவு யுகம்? 4 யுகம் பார்த்தோம். சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். அப்ப இந்த அதோட கால்குலேஷன் இருக்கு. பகவானோட கால அளவு பார்த்தா அது வந்து 1200 வருடங்கள் தான் கலியுகம். நம்ம அந்த கால்குலேஷன் பார்க்க முடியாது. நம்ம இங்க இந்த பூமியில இருக்கிற கால்குலேஷன் தான் நீ பார்க்கணும். 4,32,000. இது துவாபர யுகம், அதை விட டபுள். திரேதா யுகம் இதை விட 3 மடங்கு. சத்தியம் வந்து இதை விட 4 மடங்கு. அப்ப இதுல வந்து சத்திய யுகத்துல 4 அவதாரம் பகவான் எடுத்தார். இது மெயின் அவதாரம் தான். அவர் நிறைய அன்லிமிட்டட் அவதாரம் எடுத்திருக்காரு. அதுல மெயின் அவதாரம் ஒரு 10 அவதாரம் சொல்றோம் இல்லையா, அது வந்து என்னது? மத்ஸ்ய கூர்ம வராக நரசிம்ம, இந்த 4 அவதாரம் சத்திய யுகத்துல எடுத்திருக்கார். திரேதா யுகத்துல 3 அவதாரம் எடுத்திருக்கார். வாமன, பரசுராம, ஸ்ரீராமர். துவாபர யுகத்துல பலராமர், கிருஷ்ணர் 2 அவதாரம். கலியுகத்துல ஒரே அவதாரம் தான் எடுக்க போறார். இனிமேதான் வரப்போறார் கல்கி அவதாரம். ஆனா சைத்தன்ய மகாபிரபு ஒரு அவதாரம் தான். ஆனா எப்படி அதான் சொன்னேன், அன்லிமிட்டட் அவதாரம் உண்டு. அது போல பார்த்தோம் புத்தர் அவதாரம், அது இது நிறைய இருக்கும். ஆனா என்னன்னா இது சைத்தன்ய மகாபிரபு வந்து இப்ப கிருஷ்ணரும் ராதையும் சேர்த்து உள்ள இதா வந்திருக்காரு. அவரோட உடல் அந்த காம்ப்ளெக்ஷன் வந்து ராதைய மாதிரி நல்ல இதா இருக்குமா, பளிச்சுன்னு இருக்குமா, கோல்டன் கலர்ல இருக்குமா. ஆனா அவரோட பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் பார்த்தா எல்லாம் கிருஷ்ணர் பண்ண மாதிரியே இருக்கும். சோ அவரோட சைத்தன்ய சரிதாமிரதான் ஒரு புக் இருக்கு. அது வந்து அதுல நல்ல டீட்டெயிலா கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அது படிக்க போறதில்ல, இன்னும் ஹையர் ஸ்டாண்டர்ட்ல போக போக அதுவும் நம்ம படிக்கலாம். ஓகே, அப்ப வந்து 432 கோடி வருடங்கள் ஆகிவிட்டன. அப்பா இன்னும் ஆகலையா? அது பிரம்மாவோடையும் பார்த்துட்டு இது முடிச்சுடலாம். இங்க கீழே பார்க்கலாம். நமக்கு ஒரு செகண்டா டக் ஆயாச்சு, ஒரு செகண்ட். அப்ப நம்மளோட 1,00,000 ஆண்டுகள் ஆனாதான் பிரம்மாவின் ஒரு நொடி செகண்ட். அப்போ பகவான் பிரம்மாவின் ஒரு நிமிடம்னா என்னது? இன்டூ 60, 60,000 என்ன போட்டிருக்கேன், 60 லட்சம். 60 லட்சம் ஆண்டுகள். இங்க 1,00,000 ஒரு செகண்ட், 60 லட்சம்னா ஒரு மினிட். ஒரு மணி நேரம் அவரோட இப்படி 1 hour, அவரோட 1 hourனா நமக்கு இந்த பௌதிக உலகத்துல நம்மளுடைய earthly yearsல 3,600 lakhs years, 3,600 lakhs years இங்க நம்ம பூமியில ஆச்சுன்னா தான் அவரோட வந்து ஒரு 1 hour. அப்ப அவரோட ஒரு நாள்னா இதுக்கு அதுக்கு மேல கால்குலேஷன் போகாது. 86,400 lakhs years அதுதான் வந்து அவருடைய ஒரு நாள்.
அப்படி கால்குலேஷன். அதனால நம்ம எல்லாம் யாராவது சொல்லுவா கலியுகம் முத்திருத்து, எப்ப வேணா அழிவு வரும்னா அழிவு எவ்வளவு சீக்கிரம் வராது, இன்னமும் நிறைய போகும், கெடுதல் எல்லாம் வரும். பாகவதத்துல நிறையவே கொடுத்துருப்பேன். சோ அதெல்லாம் படிச்சாலே பயமா இருக்கும். அப்ப நம்ம எல்லாம் அதெல்லாம் பார்க்க வேண்டாம். நம்ம வந்து நம்ம பகவானுடைய உலகத்துக்கு அங்கேயும் தான் வந்திருக்கோம், அங்க போயிடலாம். ஹரே கிருஷ்ணா. எஸ், நான் இதை படிச்சு வரேன். அஜோ அபி சன் அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோ அபி சன் பிரகிருதிம் ஸ்வாமதிஷ்டாய சம்பவாமி ஆத்ம மாயையா. கிருஷ்ணர் எப்படி தோன்றுகிறார்? ஒரு யுகத்திலையும் அவர் வந்து தோன்றுவார். அவரோட உருவம் இப்படிதான் இருக்கும். ஆனா ஒருவருக்கு ஒரு மீன் அவதாரம், மத்ஸ்ய இது என்னது கூர்மா அவதாரம், அந்த மாதிரி ஒரு அவதாரம், ஒரு ரூபம் எடுத்துன்னு வர்றார். மிருக ரூபம், ஹியூமன் ரூபம், அந்த மாதிரி. அவ இந்த கிருஷ்ண அவதாரம் அப்படின்னு, கிருஷ்ண அவதாரம் கிடையாது, பலராம அவதாரம் சொல்றோம். அந்த மாதிரி அவதாரம் எடுத்து வரும்போது எனக்கு ஒரு குழந்தைய அப்படின்ற மாதிரி தோன்றார். ஆனா ஆக்சுவலி அவரோட உருவம் எப்படி இப்படிதான். சோ நான் பிறக்காதவனாக இருந்தாலும் எனது ஆழ்நிலை உடல் ஒருபோதும் கெட்டு போவதில்லை. நம்மளுடைய உடல் கெட்டு போறதில்லை. கெட்டு போறதுன்னா இந்த செல்ஸ் தான், நம்ம சயின்ஸே ப்ரூவ் பண்ணிருக்கேன். எவ்ரி மோமெண்ட் அவர் செல்ஸ் ஆர் டைங் அண்ட் நியூ செல்ஸ் ஆர் கமிங் அப்படிங்கிறாங்க. அதேதான் வந்து நம்மளோட உடல் மாறிண்டே இருக்கும். போன வருஷம் இருந்தா கூட இந்த வருஷம் இருக்காது. குழந்தைகளோட நன்னாவே தெரியும், டிஃபரன்ஸ் தெரியும். நம்மளோட ஒரு 5 வருஷம் பார்த்தோன்னா தெரியும். தலைமுடி நரைச்சிருக்கும், கால் முட்டை வலி வந்திருக்கும், கண்ணு தெரியாது, நம் பவர் மாறி இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வரும். அப்ப நம்ம உடல் மாதிரி பகவான் உடல் கிடையாது. அவருடைய வந்து உடல் மாறவே மாறாது. எனது ஆழ்நிலை உடல் ஒருபோதும் கெட்டு போவதில்லை. எல்லா உயிர்களுக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் ஒவ்வொரு 1000 ஆண்டுகளிலும் நான் எனது அசல் ஆழ்நிலை வடிவில் தோன்றுகிறேன். அந்த மாதிரி வந்து அவர் உருவம் ஒரு உருவம் எடுத்துட்டு அவர் வந்து, ஆனா அவரோட எல்லா குவாலிட்டிஸும் இருக்கும். ஒரு குழந்தை ரூபத்துல இருந்தாலும் அவருடைய அவருக்கு என்ன ஐஸ்வர்யம் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பார்த்தோமே, செகண்ட் சாப்டர்லயும் பார்த்தோம். அதெல்லாம் அவருக்கு வந்து ஐஸ்வர்யம் இருக்கும். நல்ல பலசாலியா இருப்பார், நல்ல அழகு இருக்கும், நல்ல செல்வம் இருக்கும், ரொம்ப ஃபேமஸா இருப்பார், நல்ல அறிவு இருக்கும், துறவு பண்ணி இருக்கும். சோ அவர் எல்லாம் அந்த 6 ஐஸ்வர்யம், மெயின் ஐஸ்வர்யங்கள், அதுக்கும் மேல நிறைய இருக்கும். ஸோ வந்து ஒரு அவதாரம் எடுத்து வரும்போது அவரோட குவாலிட்டிஸ் அப்படி இருக்கும். எஸ், யதா யதா ஹி தர்மஸ்ய ஜானகிராமன் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்களா? படிங்க. நான் அப்படியே அன்மியூட் பண்ணுமே. மாதாஜி நான் பண்ணிடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அபியுக்தானாம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம் யகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ, பரத குல தோன்றலே அப்போதெல்லாம் நான் தோன்றுவேன். இப்பவே நமக்கு அப்படித்தான் தோன்றது. எல்லாம் அதர்மம் நடக்கிறதுப்பா. எங்க பார்த்தாலும் நியூஸ் பார்த்தா அதுதான். தர்மத்தை வழிபடுறவங்க ரொம்ப கம்மி. அதர்மம் தான் வெல்லும். பணம் தான் பேய் மாதிரி. என்னது என்னோ சொல்லுவாங்க இல்லையா, பணம் என்னது பணம் பேசுமா, என்னோ சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பழமொழியெல்லாம். அந்த மாதிரி இருக்கு. இப்ப பணத்தை கொடுத்து என்ன வேணா வாங்கலாம். அந்த மாதிரி இன்னும் போக இன்னும் மோசமா தான் இருக்கும். சோ என்ன அந்த மாதிரி ஆகும்போது எப்படியெல்லாம் இந்த சீர்குலைந்து போறதோ, இதெல்லாம் என்னது அதர்மம் தலை தூக்கி நிற்கிறதோ, தர்மம் சீர்குலைந்து போறதோ, அப்பெல்லாம் வந்து அவர் அவதரிச்சு எல்லாருக்கும் தீயவர்களை அழித்து நல்லவர்களை காப்பாத்தி தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு வேண்டி வருவார் அவர். அதான் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. அடுத்தது ஈக்குவலி இம்பார்ட்டன்ட். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஒரு யுகத்திலும் நான் சம்பவிப்பேன், நான் வந்து அவதாரம் எடுப்பேன் அப்படிங்கிற. என்னது, தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு, தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய, தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு, விநாசாய ச துஷ்கிருதாம், துஷ்கிருதம்னா அழிக்கிறது. யார விநாசாயன்னு அழிக்கிறது. துஷ்கிருத்தம் யாரெல்லாம் கெட்டவர்களா இருக்காங்களோ அவங்களை அழிப்பதற்கும், பரித்ராணாய சாதுனா, சாதுனாங்க யாரெல்லாம் நல்ல பயஸ், நம்மள மாதிரி டிவோட்டிஸ். அதனாலதான் எல்லாரும் பக்திக்கு வாங்கோ படிங்கன்னு சொல்றது. அப்படி அனிலேஷன், அந்த இது பிரளயம் வந்த சமயத்தை நம்ம எல்லாம் காப்பாற்றப்படுவோம். அப்படி இன்கேஸ் நம்ம கோலோகம் தானம் போக முடியல, அதுக்குள்ள போக முடியலனாலும் நம்மளை வந்து பகவான் காப்பாற்றுவார். கெட்டவர்கள்லாம் அழிந்து போவார். அந்த மாதிரி சமயத்தில் பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகிறேன். அப்ப நம்ம உடலுக்கும் பகவானுடைய என்ன வித்தியாசம் இருக்கு அப்படி பார்ப்போம். கிருஷ்ணருக்கு நமக்கும் உள்ள வித்தியாசம். கிருஷ்ணரின் வடிவம் நிரந்தரமானது, நம் வடிவம் தற்காலிகமானது. நம்ம உருவம் மாறிண்டே வரும். செல்ஸ் எல்லாம் இப்பதான் சயின்ஸ்ல ப்ரூவ் பண்ணிருப்பாங்க. செல்ஸ் டை ஆகும், அழிஞ்சு போகும், அப்புறம் புது செல்ஸ் ஜெனரேட் ஆகும். பகவானுடைய இது அப்படி இல்லை, எப்பவும் பெர்மனண்டாவே இப்படிதான் இருக்கு. கிருஷ்ணரின் உடல் ஆன்மீகமானது, நம்ம உடல் பொருள் மயமானது. அந்த 5 பஞ்சபூதங்களால ஆனது நம்ம உடல். பகவான் உடல் அப்படி இல்லை. அவரை வந்து ஆத்மாவும் அதேதான், ஒரு உடலும் அதேதான். நமக்கு அப்படி இல்லை. ஆத்மாதான் ஹார்ட்ல இருக்குன்னு படிச்சோம்.
கிருஷ்ணர் மாயாவின் கட்டுப்பாட்டாளர், அதுக்கு மேல இருக்காரு. அவரோட ஒரு எக்ஸ்டர்னல் பொட்டன்சி தான் இது. வந்து மாயாவும் அவரோட ஒரு சக்தி தான். அப்ப அவர் வந்து அதுக்குள்ள கட்டுப்பட மாட்டார். நம்ம தான் இங்க இருக்கோம். நம்ம ஜீவாத்மா தான் ஒரு செய்கை பண்றோம், நம்ம செய்யறோம். எனக்கு நினைக்கவே வேண்டாம் அந்த ஆத்மா என்ன நினைக்கிறது, நான் வந்து பக்தி பண்றேன், நான் பண்றேன், நல்லது பண்றேன், தீயது பண்றேன் அப்படின்னு நம்மளை பண்ண வைக்கிறது எது? இந்த முக்குணங்கள். நம்ம வந்து இந்த பிரகிருதியோ, நம்ம இந்த உலகத்துல பிறந்துட்டோம்னா இந்த 3 modes ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் சொல்லுவாங்க. அந்த பிரகிருதியில 3 குணங்கள் நம்மளை தாக்கிண்டே இருக்கும். அந்த பப்பெட் மாதிரி இழுத்துட்டே இருக்கும். நல்லது வந்து சத்துவகுணம் நம்மளை இழுத்துட்டே இருக்கும் நல்லது பண்றதுக்கு. அதுக்குள்ள ரஜோகுணம் சொல்லும், இல்ல ஆக்டிவா இரு, அதை பண்ணி இதை பண்ணி. ரொம்ப பேராசை, ரொம்ப எல்லாத்தையும் நான் முன்னுக்கு வரணும், இந்த மாதிரி ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அதோட ஆப்போசிட் இந்த தமோ குணம். ஒண்ணுமே வேண்டாம், சோம்பேறியா தூங்கிடுறேன், ஒரு கிளாஸ் அட்டன் பண்ண வேண்டாம், ஒன்னும் பக்தி பண்ண வேண்டாம், அப்புறம் பாத்துக்கலாம், என்ன இப்ப அவசரம், அந்த மாதிரி ரொம்ப டல்லா இருப்பாங்க இவங்க எல்லாம். சோ இந்த மாதிரி யாரோ இப்படி இருக்காங்கன்னா அந்த ஆளை நமக்கு குறை சொல்லக்கூடாது. அந்த சத்துவ குணக்காரி, தமோ குணக்காரி, ரஜோ குணக்காரி எப்படி இருக்கிறாளோ அது போல நம்ம வந்து மனிதர்கள் ஆடுறோம், பப்பேட் மாதிரி அவங்க கையில நம்ம ஆடிட்டு இருக்கோம். சோ வந்து கிருஷ்ணரின் உடலுக்கும் ஆன்மாவுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. நம் உடல் ஆன்மாவுல வந்து வித்தியாசப்பட்டது. அப்புறம் ஆன்மாவின் உரைகள் நம்ம வந்து கவர். இப்ப நம்ம பாக்குறது வந்து ஸ்தூல சரீரம், விச் இஸ் சீன், நமக்கு வந்து பார்க்க முடியாது, அது ஸ்தூல சரீரம். அப்ப மொத்த உடல் என்னது, பூமி, நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இதெல்லாமே சேர்த்துதான் நம்ம உடல். இந்த உடல் பாக்குறோமே அதெல்லாம் வந்து பஞ்சபூதங்களால ஆனது. அதுக்குள்ள ஒரு உடல் இருக்கு, அதுக்கு பேர் என்னது, சூக்ஷ்ம உடல். அப்படின்னா இந்த கண்ணுக்கு தெரியாது, புரிஞ்சுக்கலாம். என்னது அதெல்லாம்? மனம், ஈகோ, தவறான ஈகோ அண்ட் புத்திசாலித்தனம். இப்ப இன்டெலிஜென்ஸ் எல்லாம் சொல்றோமே, கேன் வி சி அவர் இன்டெலிஜென்ஸ்? இல்ல, நம்ம பேசுற திறன்ல, நம்ம வேலை பண்ற திறன்ல இருந்து தெரியும் நல்ல இன்டெலிஜென்ட் அப்படி சொல்றோம் இல்லையா. அதுதான். அதே போல மனசு, பார்க்க முடியுமா? மனசை பார்க்க முடியாது, only you can understand, அந்த மாதிரி. அப்புறம் அதுக்குள்ளதான் ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மா எப்படி? சத் சித் ஆனந்தம். அது வந்து சத்தியமா இருக்கும், எப்பவுமே உள்ளது. சித்து நல்ல ஆன்மீகமயமாவும் இருக்கும். கான்சியஸ் ஸ்டேட் ஆஃப் தட் மீன்ஸ் அது வந்து அப்படி சோம்பேறியா நினைவு சக்தி இல்லாம அப்படிலாம் இல்லை, எப்போ ஆக்டிவா இருக்கும். அண்ட் ஆனந்தம், எப்ப ஹாப்பியா இருக்கும். அந்த ஆத்மா வந்து வெரி ஹாப்பியா இருக்கும். அப்ப அத இன்னும் வந்து அந்த ஹாப்பி பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னாக்கா, ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்ல ரொம்ப, கோயிலுக்கு போனா நமக்கு ஒரு குட் ஃபீலிங் வருது. ஒரு கோயில் போயிட்டு வந்தா, ஒரு பிரசாதம் சாப்பிட்டா ஒரு ஃபீலிங் டிஃபரன்ஸ் வரும். நம்ம நோட் பண்ணி பார்த்தாதான் தெரியும். சும்மா எங்கேயோ போனோம், அது கோயிலுக்கும் போனேன், சும்மா ஒரு டைம் பாஸ் போயிட்டு வந்தாலும் தெரியாது. கோயிலுக்குன்னு போறோம், ஏதோ ஒரு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் போயிட்டு வந்தோம்னாக்கா ஒரு நல்ல குட் ஃபீல் ஃபேக்டர் வரும். அதே தான் நம்ம ஜப்பா பண்ணி முடிச்சோம்னா நல்லா கண்ணை தோணுது. அப்படி ஒரு சந்தோஷம் இல்லை, அது ஒரு ஆன்மீகமா பார்த்தா நல்ல ஒரு குட் ஃபீல் ஃபேக்டர் வரும் நமக்கு. சோ இது வந்து இதுக்குள்ள இருக்கும். ஒரு உடல் இறந்து போகும்போது என்ன ஆகுனாக்க, இந்த உடல் தான் வீழ்ச்சி அடைகிறது. அதுக்குள்ள உள்ள அந்த சூக்ஷ்ம சரீரமும் ஆத்மாவும் வெளியில போயிடும். அது என்ன பண்ணும், வேறொரு பாடியில போயிடும். அதனாலதான் வந்து இப்ப நல்ல பாடகரா ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து இறந்து போறார், நேச்சுரலி வயசாயிடுச்சுன்னா அவர் இறந்து போயிடுறாரு. அவருக்குள்ள அந்த சூக்ஷ்ம சரீரமும் ஆத்மாவும் வேற உடல்ல போறது. ஒரு பேபி ஃபார்ம், ஒரு ஹியூமன் ஃபார்ம்லயே எடுத்துக்கலாம். அந்த குழந்தை என்னதான் நம்ம பார்க்கணும், சின்ன வயசு படுத்துட்டு இருக்கிற குழந்தை ஹரே கிருஷ்ணா நாம சொல்றது. அப்படி சின்ன ஒரு 2 வயசு 3 வயசுனாக்கா பகவத்கீதா ஸ்லோகம்லாம் சொல்றதாம். நல்லா பாடுறாளோ, நல்ல ஒரு யாரோ வந்து நல்லா விளையாடுறான், நல்ல பெயிண்டிங், ஏதோ ஒரு குணம் அந்த குழந்தைகிட்ட இருக்கும். சைல்டு ப்ராடிஜி அப்படின்னு. எப்படி வந்தது? அந்த குழந்தைக்கு எப்படி ட்ரைனிங் கொடுத்தாங்க? அந்த குழந்தை இப்பதான் பிறந்திருக்கு, ஆனா எப்படி வந்திருக்கும்? ஒரு சொற்பொழிவு, நான் அதை ஒரு நாளைக்கு வீடியோ நான் பார்த்தேன், அழகா சொற்பொழிவு எல்லாம் பண்ணேன். எப்படி இந்த சின்ன குழந்தைல வருதுன்னா, பூர்வீகம், யாரோ அந்த ஒரு ஃபேமஸ் பர்சனாலிட்டி இருந்திருப்பாங்க, அவங்க இறந்து போன அவரோட அந்த இதுதான் என்னது, அந்த மனம், ஈகோ, இன்டெலிஜென்ஸ், அப்புறம் அந்த ஆத்மா இந்த குழந்தை ரூபத்துல வந்து அது யாருன்னு நமக்கு தெரியாது. சோ அப்ப அதனாலதான் சைல்டு ப்ராடிஜி எல்லாம் நமக்கு வந்து தட் இஸ் ப்ரூவ்டு. எஸ், நடக்கிறது இந்த மாதிரி வந்து ஆத்மா இருக்கு, சூக்ஷ்ம சரீரம் இருக்கு, நமக்கு புரிஞ்சு போயிடலாம். அந்த மாதிரி எக்ஸாம்பிள் பார்த்தோம். ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதः த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாம் ஏதி சோ அர்ஜுன. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதிக உலகில் பிறவி எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகிறான். பகவான் நித்திய உலகம் எங்க இருக்கு? கோலோகம் தான். ஏன் அங்க போனோம்னு சொல்றோம்னாக்கா, அதுதான் பெர்மனன்ட் உலகம். இந்த பிரளயம் எல்லாம் வரும்போது பகவான் உலகம் மாத்திரம் அங்க வந்து சேஃபா இருக்கும். அங்க வந்து பிரளயம்னால அழியப்படாது. இப்ப நம்ம பாவம் புண்ணியம் பண்ணும்போது அந்த புண்ணியம் கிடைச்சு பிரம்ம லோகம் வரைக்கும் போலாம். ஆனா அங்க போனாலும் என்னது, இந்த பிரளயம் வரும்போது அதுவும் அழிஞ்சு போயிடும். தேவர்கள் அழிவார்கள், எல்லாம் அழிஞ்சு போயிடும். இந்த உலகம், இந்த அண்டம் மண்டமா இருக்கு, எல்லாமே அழிஞ்சு போயிடும். எந்த ஒரு இடம் அழியாத இடம்னாக்கா அந்த பகவான் இருக்கிற இடம் கோலோக வந்தவன். ஆனா அதுக்குதான் போறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும்.
நன்னாவே மற்றும் இது என்னது பக்தி மார்க்கத்துல இருந்து நன்னா ட்ரை பண்ணோம்னா நமக்கு இது கிடைக்கும். அப்போ வந்து இது பகவானை பத்தி நல்லா புரிஞ்சுண்டு இந்த மாதிரி அவரோட ஆழ்நிலை இதெல்லாம் நம்ம புரிஞ்சுண்டு எவன் வந்து திவ்யமான தொண்டும் புரியணும். எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிந்து அவன் இந்த உடலை விட்டு அந்த மாதிரி புரிஞ்சுக்கிறவன் இந்த உடலை விட்ட பின் பௌதிக உலகில் பிறவி எடுத்தது. திரும்பி நம்ம வந்து இந்த இதுல வந்து வரமாட்டோம். அது பகவான் சொல்றாரு. ஓகே, அப்ப நான் வந்து நம்ம சத்தியமா நினைச்சுக்கணும் அதெல்லாம். அப்ப நான் வந்து திரும்பி இந்த சுழற்சியில வந்து பிறவி எடுக்கிறது இல்லை. அவன் வந்து என்னுடைய நித்திய உலகத்தை அடைவான். இந்த மாதிரி நிறைய ஸ்லோக்கால வந்து அவர் சொல்றாரு. இந்த மாதிரி குவாலிட்டி இருந்தா நீ வருவ, நீ இப்படி இருந்தேன்னா அப்படி என்கிட்ட வருவான்னு நோட் பண்ணி பார்த்தா we can start following those things. எஸ், வரலாற்றில் யாரேனும் ஒருவரால் கிருஷ்ணரை அறிய முடிந்ததா அப்படின்னு. வீதராக பய குரோத மன்மயா மாம் உபாசிதாக பகவோ ஞான தபசா பூதாமத் பாவமாகதாக. பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுவதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். எல்லாரும் நிறைய பேர் என்கிட்ட வந்தாச்சுன்னு எழுதியிருக்காரு. பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடணும். பற்றுதல்னா என்னது? பௌதிக இதுல பற்றுதல் இருக்கக்கூடாது. பயம் வேண்டாம். பகவானுக்கு நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு பயமே இருக்காது. சோ வாட், என்னோட பகவான் பார்த்துப்பார், அந்த மாதிரி தைரியத்தை இருப்பாங்க. கோபம் அதெல்லாம் இதுதான் நம்மளை வந்து வீழ்த்தும். கோபம் இருக்கக்கூடாது. இதுல இருந்து விடுபட்டு முழுவதும் என்னில் லயித்து பகவான் இடத்தில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்கள் ஆயினர் அப்படின்னு. இப்ப இதுல இந்த சீன்ல என்ன போட்டிருக்குனாக்கா, சிசுபாலோட அவரோட கசன் சிசுபால், எல்லாரும் ஸ்டோரி தெரிஞ்சிருக்கும். அவர் பிறக்கும் போது எப்படி 4 கையும் 3 கண்களுமா பிறந்தாராம். அப்ப வந்து ஒரு யாரும் அந்த இது இப்ப நம்ம எல்லாம் ஒரு குழந்தை பிறந்தோம்னா ஜோசியன் பாப்போம் இல்லையா, என்ன இந்த குழந்தை எப்படி இருக்கும்னு. அது போல என்ன பார்த்தோன்னே சொல்லியிருக்கான், ஓ இந்த மாதிரி இப்படி குழந்தை பிறந்துட்டு என்ன பண்றதுன்னு தவிச்சுட்டு இருந்தாங்க அவங்க அம்மா அப்பா. அப்போ யாரு வந்து அந்த குழந்தைய எடுத்து மடியில வச்சு வைக்கிறாங்களோ அந்த இதெல்லாம் மாறிடும். எது 3 கை 3 கண்ணெல்லாம் 2 கண்ணு நார்மல் இதுக்கு வந்துடும், 4 கையெல்லாம் 2 கை ரூபத்துல அப்படி எல்லாம் வந்துச்சுன்னா அந்த அந்த ஆளாலதான் இவன் வந்து இது கொல்லப்படுவான் அப்படின்னு. இது அவரோட டெத் ஆகும் அப்படின்னு. அப்ப சரி குழந்தை நல்லா ஆனா சரின்னு சொல்லிட்டு ஒருத்தரும் தூக்கி பாக்குறாங்க, ஒன்னும் சரியால. கிருஷ்ணர், அப்ப கிருஷ்ணர் பலராமர் எல்லாரும் வந்திருக்காங்க. அப்ப அவ வந்து இந்த கிருஷ்ணர் தூக்கினோன்னு என்ன எடுத்து அந்த இதெல்லாம் மறைஞ்சு கொடுத்து அவருக்கு 3 கண்ணு இருக்கிறதெல்லாம் 2 கண்ணா எடுத்து 4 கை ரூபம் எல்லாம் 2 கை மாறி எடுத்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. ஆனா என்ன வருத்தம், ஆஹா என் பிள்ளை வந்து இந்த கிருஷ்ணர் கையால சாக போறானா. அப்ப அவ அம்மா வேண்டிக்கிறா, சிசுபாலோட அம்மா. அந்த கிருஷ்ணர் சொல்றா, நீ வந்து என் பிள்ளைய ஒண்ணும் பண்ணிடாதேப்பா, அவன் வந்து உன் கையால தான் சாவன எதிர்க்கு இப்போ தெரிஞ்சு போயிடுத்து, ஆனா நீ ஒன்னும் பண்ணிடாதே அப்படின்னு. அப்போ அவர் பகவான் சொல்றாரு, இல்ல ஒண்ணும் பண்ண மாட்டேன், ஆனா 100 டைம் நான் வந்து அவரை மன்னித்து விடுவேன். அவன் வந்து தீய செயலை அவன் ஏதாவது பண்ணினான்னாக்கா, அவன் ஏதாவது கெட்டதெல்லாம் பண்ணா 100 டைம் அவனை வந்து மன்னிச்சு விடுறேன். 101வது டைம் அவன் வந்து திரும்பி அந்த மாதிரி மிஸ்டேக் ஏதாவது பண்ணி இது பண்ணனா then I will finish him அப்படிங்கிற. இவரை வந்து பிறவியிலேருந்தே வந்து இவருக்கு ஒரு எனிமையா தான் பார்த்திருக்க கிருஷ்ணரை. ஆமா, பெரிய மாடு மேய்க்கும் பிள்ளை தானே, நீ என்ன பெரிய அரசனா, நீ என்ன பெரிய இவனா, பெரிய கடவுளா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுல பொறாமையிலயோ என்னவோ அவன் வந்து எதிரி மாதிரியே இருந்திருக்கான். அப்ப ஏதோ ஒரு யாகம், அந்த இவர் யுதிஷ்டா மகாராஜா ஏற்பாடு பண்ண ஒரு யாகத்துல வந்து எல்லாரும் கலந்துப்பாங்களே, எல்லாம் ராஜா குடும்பம் தானே. வந்தோடனே அப்பவும் வந்து பெரிய கிருஷ்ணர் எல்லாம் கொஞ்சம் இழிவுபடுத்தி பேசிட்டார். இவர் கால்குலேட் பண்ணிட்டே இருந்திருக்கா, ஆச்சு 100 இது நான் மன்னிச்சுட்டே, இது 101வது டைம் நீ வந்து என்ன இன்சல்ட் பண்ற, நான் சொல்றேன்னு சொல்லிட்டு இந்த சுதர்சன சக்கரத்தை விடுற, இவரோட தலை துண்டா போயிடுறது. அவ அம்மாவுக்கு வந்து ப்ராமிஸ் கொடுத்தனால 100 வாட்டி அவர் வந்து மன்னிச்சு விட்டார். 101st டைம் வந்து அவர் மிஸ்டேக் பண்ணும்போது அவரை வந்து அழிச்சுட்டார். அது ஒரு ஸ்டோரி. ஓகே, ये तामां प्रपद्यन्ते तां सतैव भजाम्यहं मम वर्त्मानुवर्तन्ते मनुष्याः पार्थ सर्वसः. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. என்னது ஏன் இம்பார்ட்டன்ட்னா, அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் பலன் அளிக்கிறேன். ஒருத்தர் ஜப்பம் நிறைய பண்ணுவாங்க, சில பேர் கோயிலா போவாங்க, சில பேர் எந்த நேரமும் பூஜை பண்ணா யாகம் எனிதிங் டொனேஷன். எனக்கு இதெல்லாம் தெரியாது, எனக்கு வேலைக்கு போனோம், இதுக்கெல்லாம் நேரம் இல்லை, ஆனா நான் நிறைய கோயிலுங்களுக்கு டொனேஷன் கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பணம் சம்பாதிக்கிறேன், பணத்துக்கு பஞ்சம் இல்லை, நான் தான் இன்னும் உழைச்சுன்னு தான் இருக்கேன், ஆனா நிறைய டொனேஷன் கொடுக்குறேன். அந்த மாதிரி நல்ல எண்ணத்தோட அந்த மாதிரி ஏதோ நல்ல காரியம்லாம் பண்ணினா என்ன ஆகும், ஒருத்தர் அந்த மாதிரி பண்ணும்போது அவங்க எல்லாம் சரணடைகிறவங்க தான். தேர் ஆல் இன் டூயிங் சர்வீஸ் இன் சம் ஃபார்ம் ஆர் அதர். அந்த மாதிரி இருந்து யார் எப்படி நமக்கு வந்து பண்றாங்களோ அதுக்கு ஏற்றாற்போல் நான் வந்து அவங்களுக்கு அருள் பாலிப்பேன் அப்படிங்கிற.
அதற்கு ஏற்றாற்போல் நான் பலன் அளிக்கிறேன். பிதாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர். ஒருத்தர் சில பேர் பஜனை பண்ணி நிறைய பாட்டு பாடுவா, நல்லா மூழ்கி அந்த மாதிரி பகவானை வந்து ஸ்துதிச்சு பாடுவான். அப்படி ஒருத்தர் ஒரு மாதிரி பண்ணுவா. ஆனா யாரு எப்படி வந்து வழிபடுறார்களோ அது போல நான் வந்து திருப்பி கொடுப்பேன். இப்ப நான் வந்து ஒரு மாலை ஜபம் தான் என்னால் பண்ண முடியும். போருமே, அவ்வளவு பண்ணா போறோம். அது போல நமக்கு கிடைக்கும் ரிட்டர்ன் வந்து பகவான் ரிட்டர்ன் கிஃப்ட் எவ்வளவு, அதுதான் கிடைக்கும். நம்ம எவ்வளவு பண்றோமோ அதுக்கு நமக்கு வந்து வெகுமதி பகவான் அளிப்பார். அது தெரிஞ்சுன்னா என்னது, நிறைய பகவான் வந்து நம்ம வழிபடலாம். ஏன்னா இதுலயே கொடுத்துருக்கு, யாரும் வந்து ஸ்டோரி எழுதல, பகவானே சொல்லியிருக்கேன். ஏயத்தாமாம் பிரபத்தியந்தி, யார் எப்படி எல்லாம் என்ன வழிபடுறாங்களோ அதுக்கு தகுந்தா போல நான் வெகுமதியா இருக்கிறேன். இப்ப நம்ம வந்து நல்லாவே பகவான் இது பண்ண ஆரம்பிச்சிடலாம். எப்படி ஜபா பண்ணலாம், பகவானுக்கு நிவேதனம் பண்ணலாம், கோயிலுக்கு போகலாம், ஏகாதசி வரும்போது விரதம் இருக்கலாம், நிறைய இருக்கு. இப்ப இஸ்கான்ல வந்து நிறைய நமக்கு வந்து நிறையனா என்னது எப்படி கரெக்டா ஃபாலோ பண்ணணும்னு சொல்றாங்க. நிறையனாக்கா ஏகாதசி பண்ணு, திங்கட்கிழமை உபவாசம் இருக்கு, செவ்வாய்க்கிழமை விரதம், புதன்கிழமை விரதம், அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு ஏகாதசி 15 நாள்ல ஒரு வாட்டி இது விரதம் இருங்க சொல்றாங்க. அது டாக்டர்ஸே இந்த காலத்துல சொல்ல ஆரம்பிச்சாச்சு. உங்க வயதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க, இன்பிட்வீன் நீங்க வந்து ஃபாஸ்டிங் இருங்கன்னு அவங்களே சொல்றாங்க. நம்ம அதே ஏகாதசி ஃபாஸ்டிங் சொல்லும்போது ஏத்துக்கலாம். அப்ப அதுல என்னெல்லாம் சாப்பிடாது, நம்ம ஃபுல்லா பட்னி இருக்கிற போல சொல்ல மாட்டாங்க. என்னெல்லாம் சாப்பிடலாம், எதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ், ஹரே கிருஷ்ணா. நிறைய இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா வரும் இந்த மாதிரி. காங்க்ஷந்த கர்மணாம் சித்திம் யஜந்த இஹ தேவதாக க்ஷிப்ரம் ஹி மானுஷே லோகே சித்திர் பவதி கர்மஜா. இந்த உலகில் உள்ள ஆண்கள்னா மனிதர்கள் பலனளிக்கும் செயல்களில் வெற்றி பெற விரும்புகிறார்கள். அவன்லாம் வந்து இப்ப கோயிலுக்கு எல்லாம் போறேன்னா போவாங்க. ஆனா ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட போவா, எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், இல்லை என் பிள்ளைக்கு ஜாப் கிடைக்கணும், ஏதோ சம் இருக்கும். அதனால நான் வந்து டெய்லி வரேன், டெய்லி பண்றேன், மாலை சாத்துறேன், பிரதட்சணம் பண்றேன், அங்க பிரதட்சணம், ஏதாவது இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு பலனளிக்கும் செயல்கள்ல அவங்க ஈடுபடுறாங்க. வெற்றி செயல்பட்டு வெற்றி பெற விரும்புகிறார்கள். எனவே அவர்கள் தேவதைகளை வணங்குகிறார்கள். தேவதைனா கிருஷ்ணரை தவிர இதர தெய்வங்கள்ல தேவதைகள் அவங்களை வந்து வழிபடுறாங்க. ஆனால் என்னது, விரைவாக நிச்சயமாக அந்த அவர்கள் வந்து இந்த உலகில் பலனளிக்கும் வேலையில் முடிவுகளை பெறுகிறார்கள். இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு அதோட பலனும் கிடைக்கும், கிடைக்காம போவாது. இப்ப லட்சுமி வழிபட்டா பணம் வராதா, கண்டிப்பா வரும். சரஸ்வதி வழிபட்டா நல்ல ஞானம் வரும். ஹனுமான் அவரை வந்து வழிபட்டா நல்ல தைரியம். அதெல்லாம் ஒருத்தருக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் தான் பகவான் தானே கொடுத்துருக்காரு. நான் இருக்கேன் பிரின்சிபல் மாதிரி மேல இருக்கேன், உங்களுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்கேன், நீங்க பாத்துருங்க அப்படின்னு. அப்ப அவங்களை வழிபட்டா அது கிடைக்கும். ஆனா அது பர்மனன்ட் இல்லை, அது மாத்திரம் நம்ம புரிஞ்சுக்கணும். என்னன்னாக்கா இப்போ ஒரு ஸ்கூல் போற பிள்ளையாங்கன்னா அந்த எக்ஸாம் பாஸ் ஆனா எக்ஸாம், அதுக்கப்புறம் என்னது, திரும்பி நல்ல காலேஜ்ல அட்மிஷன் வேணும்னு ப்ரே பண்ணுவோம். அட்மிஷன் கிடைச்சா அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணுவோம். அப்புறம் நல்ல வேலை கிடைக்கணும், வேலை கிடைச்சா போறோமா நல்ல பதவி உயர்வு வேணும், நல்ல ஒரு இது வேணும், அதுக்கப்புறம் ஒரு கல்யாணம், அப்புறம் குழந்தை வேணும். இது அதுக்கு அளவே இல்லை, கண்டினியூஸா பண்ணிட்டே இருக்கலாம். அப்ப அதுக்கு அதை விட என்னது, கிருஷ்ணாட்ட சரணடைஞ்சுட்டோம்னாக்கா ஒண்ணுமே கேட்க வேண்டாம். கிருஷ்ணா நீங்க தான் எல்லாம், ஹரே கிருஷ்ணா சொன்னா என்னது, அவர் நமக்கு பார்த்து கொடுப்பாரு. எது நல்லதோ அது கொடுக்கதான் போறாரு. இப்போ ஒரு இது இருக்கு, ஒரு செடி இருக்கு, அந்த செடிக்கு எனக்கு நான் அந்த பூ ரோஜா பூ செடின்னு நினைக்கலாம், இந்த ரோஜா பூ நல்லா பூக்குறது, அந்த ரோஜாக்கு மாத்திரம் நம்ம தண்ணி விட போறோமா, இல்ல, அந்த மண்ணுக்கு தான் விடுறோம். மண்ணுக்கு விட்டா அது ஆட்டோமேட்டிக்கா லீவ்ஸ், அதோட என்ன இலை, அதோட காம்பு, பூ, கனி எல்லாத்துக்கும் போயிடுச்சு. இப்ப நம்ம சாப்பிடுறோம், கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சியா இருக்கிறதுக்கு சாப்பிடணும், கேரட் சாப்பிடுன்னு சொல்லியிருக்கோம். கண்ணுக்குள்ள குத்திக்க முடியுமா என்ன, சாப்பிடறத சாப்பிட்டு வயத்துக்கு தான் போகும். அதுல உள்ள என்னெல்லாம் சத்து இருக்கோ அது கண்ணுக்கு போகும், அது என்ன சத்து இருக்கோ அது வேற ஒரு பாட்டுக்கு போகும். அதனால கிரீன் வெஜிடபிள் சாப்பிடு, அது இது சொல்றாங்க இல்லையா. எங்க சாப்பிடணும், அந்த பாட்டுக்கு நல்லதுன்னா அந்த பாட்டுல திணிக்க முடியாது, வாயாலதான் சாப்பிடணும், அது வயத்துலதான் போகும். அப்புறம் அது வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆயிடும். அதே மாதிரிதான் கிருஷ்ணருக்கு வழிபட்டா போறோம், அங்கேருந்து எல்லாம் தேவர்கள் எல்லாருக்கும் போய்விடும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, அப்புறம் இது வந்து 4 பாகமா வந்து நம்ம மனுஷ கம்யூனிட்டியா வந்து பிரித்திருக்காரு. எப்படின்னு பார்க்கலாம். சாதுர்வர்ணியம்னாக்க 4 விதமா பிரித்திருக்காரு. சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகஷ தஸ்ய கர்த்தாரம் அபிமாம் வித்ய கர்த்தாரம் அவ்யயம். சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம், நான் வந்து இந்த 4 பாகத்தை பிரித்து வைத்திருக்கேன். எந்த மாதிரி, பொருள் இயற்கை 3 முறைகள் மற்றும் அவற்றுக்கு கூறப்பட்ட படைப்புகளின்படி மனித சமுதாயத்தின் 4 பிரிவுகளும் என்னால் உருவாக்கப்பட்டன. ஒருத்தர் நல்ல வீரமா நல்லா பேசுவாங்க, நல்லா ஒரு திறன் இருக்கும், பயமே இருக்காது. அவங்களாம் வந்து க்ஷத்ரியன், அந்த ஒரு குவாலிட்டி இருப்பாங்க, க்ஷத்ரிய குவாலிட்டி. அப்ப அந்த மாதிரி ஜாப் எடுத்துக்கலாம். என்னது, ஆர்மி, அந்த மாதிரி ஒரு ஆர்மியில போயிட்டு இந்த பார்டர்ல நிக்கிறது, அந்த மாதிரி நல்ல தைரியசாலியா. சில பேருக்குலாம் அதெல்லாம் வராது. நான் வந்து வேதம் எல்லாம் நல்லா கற்கிறதுக்கு எனக்கு ஈஸியா வருது, வாயில வருது, அதை நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணலாம், எனக்கு அந்த ஒரு திறன் இருக்குன்னா பிராமணன்.
அவனுக்கு வந்து இந்த பிராமண கம்யூனிட்டியில அவன் வந்து அதுக்கு ஏற்றவன். அப்ப அவனுக்கு வேலைக்கு போக வேண்டாம். அப்ப அவன் வேலைக்கு போட்டு சாப்பிடறதுக்கு இவங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இவங்க எல்லாம் வந்து இப்ப படிக்க வருவாங்க. இப்போ இந்த தானியங்கள் கொடுத்து அவருக்கு சாப்பிட கொடுத்து எல்லாம் அவரோட என்ன டே டு டே நீட்ஸ் உண்டோ அதெல்லாம் அவங்க பாத்துப்பாங்க. இவர் வந்து வேதங்கள் கற்று விவாதத்துல சொல்லி கொடுக்கும் அந்த வேலை. அதே போல ஒருத்தர் வந்து வணிகம் நிறைய வந்து பிசினஸ் மென்டாலிட்டி இருக்கும் சில பேருக்கு. ஆஹா, இங்க வித்தா இந்த இவ்வளவு காசு வரும், அங்கே நான் ஹோல்சேல்ல வாங்குறேன், அந்த கடை இருக்கு, அந்த ஹோல்சேல்ல வாங்கினா இங்க வந்து ரீட்டைல்ல விற்கலாம், இந்த இடத்துல அந்த பொருள் கிடைக்க மாட்டேங்கிறது அப்படின்லாம் அவருக்கு நல்ல ஒரு இது இருக்கும், இன்டெலிஜென்ஸ் இருக்கும், அதெல்லாம் பண்ணுவாங்க. சோ அவனுக்கு பிறவி குணமே என்னன்னாக்கா இந்த பிசினஸ் மென்டாலிட்டி. சோ இதெல்லாம் அப்படியே ஒருத்தர் வந்து உழைப்பாங்க. இத மூணு அவனுக்கு தைரியமும் இருக்காது, இந்த இதுவும் வராது, வேதமும் வரதில்லை, இந்த வணிக தொழிலும் வரல, ஆனா நான் வேலை பண்ணுவேன், நாள் முழுக்க வேலை பண்ணாலும் எனக்கு ஒன்றும் அது டயர்ட்னஸே தெரியாது. நல்ல பார்க்கறது ஒல்லியா அப்படி இருந்தாலும் நல்ல இது இருக்கும், ஸ்ட்ரென்த் இருக்கும், உழைச்சுட்டே இருப்பாங்க. அப்ப அவங்க வந்து சூதன். அதனால நம்ம இப்ப என்ன பண்ணிட்டோம்னா, பகவத்கீதா படிக்காத முட்டாள்கள் நம்ம தான். நம்ம என்ன பண்றோம்னா, அவன் சூத்திரன் ஃபேமிலியில பிறந்திருக்கானே அவன் எல்லாம் சூத்திரன், அவன் உள்ள விடாதே, அவன் அப்படி நிற்கவே. இவன் வந்து பிசினஸ் கம்யூனிட்டியில இருக்கான், அவன் எல்லாம் பிசினஸ் பீப்புள். இவன் வந்து பிராமண கம்யூனிட்டியில பூனல் போட்டிருந்தான், அவன் பிள்ளையும் பிராமணன், அவன் பேரனும் பிராமணன், எல்லாம் பூனல் போட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. ஒரு டாக்டரோட பிள்ளை டாக்டர் ஆக முடியுமா? ஒரு டாக்டரோட வீட்டுக்கு போறோம், இல்ல டாக்டர் இல்ல, அவன் நான் இருக்கேன், அவன் பிள்ளைனா சரி நீ ட்ரீட் பண்ணி சொல்லுவோமா? நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா அந்த பிள்ளை டாக்டர் இல்லையே. நம்ம டாக்டர்னா அந்த டாக்டர்கிட்ட தான் போறோம். ஏன் அப்ப அந்த பிள்ளை ஏன் டாக்டர் ஆகல? ஏன்னா அதுக்கு தனி படிப்பு இருக்கு. அந்த படிப்பு படிச்சாதான், அதுல தேர்ச்சி பெற்றாதான் அவன் வந்து டாக்டர் ஆக முடியும். ஒரு என்ஜினியரோட பிள்ளை என்ஜினியர் ஆக முடியுமா? இல்லை. அதெல்லாம் நம்ம இது ஏத்துக்கிறோம். ஆனா இது மாத்திரம் ஏத்துக்க முடியறது இல்லை. இப்போ அந்த குடும்பத்துல பிறந்திருக்கானா, அந்த பிராமண குடும்பத்துல அவன் பூனல் போடணும்னா அவன் வந்து பிராமணன் சொல்றான், அது கிடையாது. அவன் பூனல் போட்டு அட்டுழியம் பண்ணி அவனோட நித்திய கர்மாலாம் பண்ணலன்னா அவன் பிராமணனே கிடையாது. அதே போல க்ஷத்ரியாவும் இருக்கட்டும், இதா இருக்கட்டும், நம்ம பிறவியில எல்லாரும் சூத்ரா தான். அப்புறம் நம்ம ஒரு குணம் வெளிப்பட்டு அந்த குணத்துக்கு தகுந்தா போல நம்ம வேலையை எடுத்துட்டாதான் அது வந்து இதாகும். ஏன்னா பகவான் வந்து அப்படிதான் வந்து இந்த பாகம் பிரித்திருக்க. குணம், நம்ம ஒரு குணத்துக்கு தகுந்தா போல நம்ம வேலை செய்யணும்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. நம்ம இப்ப இதெல்லாம் மாறி போயிடுச்சு. பிராமணன் வந்து பிசினஸ் பண்றான், பிசினஸ் பண்றவங்க வந்து பிசினஸ் பண்ணாம உழைச்சிட்டு இருக்கும், இந்த மாதிரி உழவு தொழில் இருக்கும், அது மாதிரி எல்லாம் இருக்கும். இதுதான் பகவத்கீதால எல்லாமே நல்லா கிளீனா போட்டு. நமாம் கர்மா. ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபுஜி படிக்கணுமா? அன்மியூட் பண்றேன். படிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கர்மாணி ஸ்லிம்பந்தி நமே கர்ம பலே சப்ருகः இதிமாம் யோ அபிஜானாதி கர்ம பிர்னஸ பத்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்னை பாதிக்கும் எந்த வேலையும் இல்லை அப்படின்னா, இப்ப நம்ம எல்லாம் ஒரு வேலை பண்றோம்னா நமக்கு வந்து அந்த நேத்தி பார்த்தோம் இல்லையா, கர்ம பலன் வரும். நல்லது பண்ணா புண்ணியம் வரும், கிட்டியது பண்ணா இது வரும், என்னது பாவம் வரும். பகவானை நினைத்து பண்ணா அவருக்கு என்ன பகவான்? அவரே தான் பகவான். அவரை யாரை நினைச்சுன்னு பண்ணணும்? அவருக்கெல்லாம் கர்மாலாம் பந்தப்படுத்தவே செய்யாது. அவருக்கு கர்மா பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த கர்மம் பண்ணினதுக்கு ஏதாவது பிரதிபலம் வருமா? அதெல்லாம் வரவே வராது அவருக்கு. அவருக்கு எந்த வேலையும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. என்னை பாதிக்கும் எந்த வேலையும் இல்லை, செயலின் பலன்களுக்காக நான் ஆசைப்படுவதில்லை, என்னை பற்றிய இந்த உண்மையை புரிந்து கொள்பவர் வேலையின் பலனளிக்கும் எதிர்வினைகளிலிருந்து அதுல சிக்கிக் கொள்ள மாட்டார்கள். இப்போ பகவான் வந்து நல்லா புரிஞ்சுட்டு இருந்தால்தான் அந்த கான்பிடன்ஸ் எப்போ வரும் நமக்கு? அது எல்லா கிளாஸும் அட்டென்ட் பண்ணி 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 அப்பதான் அந்த பகவானோட அந்த ஒரு நம்ம ஆணித்தரனா எஸ் இதுதான் பகவான், இதுதான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வரும். சோ பகவானோட இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கும். அவர் யாருக்கு வேண்டி அடிப்பணிந்து இந்த மாதிரி வேலை செய்யணும்னு அவசியம் இல்லை. அவருக்கு ஒன்னும் இது என்னது இன்னும் எனக்கு சம்திங் இம்ப்ரூவ் ஆகணும் லைஃப்ல, அந்த மாதிரிலாம் அவருக்கு அவசியமே இல்லை. அவர் தான் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணியிருக்காரு, அவர் தான் கடவுள். இதை நல்லா புரிஞ்சுட்டோம்னா நம்ம இந்த பந்தத்துல வந்து சிக்கிக்க மாட்டோம் அப்படின்னு. एवं ज्ञात्वा कृतं कर्म पूर्वैरपि मुमुक्षुभिः குரு கர்மைவ தஸ்மாத்வம் பூர்வை பூர்வதரம் கிருதம். பண்டைய காலங்களில் விடுவிக்கப்பட்ட ஆத்மா அனைத்தும் எனது ஆழ்நிலை இயல்பு பற்றிய இந்த புரிதலுடன் செயல்பட்டன. இந்த ஆத்மாக்கள் யாரெல்லாம் வந்து போய்விட்டார்களோ அவங்க எல்லாம் என்னை நினைத்துட்டு அந்த மாதிரி நல்ல ஒரு ஆன்மீகத்துல இருந்து நாள் முழுக்க வேலை பண்ண முடியும். ஸ்ரீல பிரபுபாதோட ஸ்டோரி எல்லாம் பார்த்தா 2 மணிக்கு அவரோட தூக்கம் போயிடும் ஆயாச்சு. அவர் என்ன 3 மணிக்கு தூங்குற, 2 hours 3 hours தான் தூங்குவார். வயசு 70 years மேல ஆயிருந்தது. அப்புறம் என்னது காலையில இருந்து பேப்பர் படிக்கிறது, ரேடியோ கேட்கறது, அது மாதிரிலாம் கிடையாது. திரும்பி எழுத ஆரம்பிச்சுடுவார். என்னது பகவத்கீதா உரை எழுதுறேன், பாகவதம் உரை எழுதுறேன்னு என்னவோ எழுதிட்டு இருப்பார். அப்புறம் எழுதுறது, அப்புறம் என்னது வாக்கிங் போவார். வாக்கிங் போகும்போது வந்து லெக்சர் தான். அப்புறம் வந்தாச்சுன்னா பாகவதம் லெக்சர்ஸ், அப்புறம் இந்த ஸ்லோகா பஜன், எந்த நேரமும் அதேதான், கோயில் வழிபாடு. அப்ப அந்த மாதிரி பண்ண நிறைய பேர்கள் இந்த அவர் வந்து அவரோட குருஜியை பார்த்துதான் அதெல்லாம் கற்றுன்னு இருக்காரு. இப்ப இப்ப எல்லாருமே இந்த என்னோட உலகத்துக்கு வந்து விட்டார்கள். அப்ப என்ன பண்ணோம் நாமளும்? அதுலதான் போட்டிருக்கு.
எனது பண்டைய காலங்களில் விடுவிக்கப்பட்ட ஆத்மா அனைத்தும் எனது ஆழ்ந்த இயல்பு பற்றி இந்த புரிதலுடன் செயல்பட்டன. எனவே நீங்கள் அவர்களின் கடமைகளை பின்பற்ற வேண்டும். நம்மளும் அவளோட ஃபுட் ஸ்டெப்ஸ் பார்த்துட்டு அவ என்னெல்லாம் கைடு பண்ணிருக்காங்களோ அந்த கைடன்ஸ்ல நம்ம வந்து போகணும். அப்ப நம்ம கரெக்டான பிளாட்ஃபார்ம்ல தான் வந்திருக்கோம். இது நேற்றுக்கு பார்த்தோம் இல்லையா, இது சார்ட் பார்த்தோமே, எப்படியெல்லாம் நம்ம இந்த ஜென்மத்துல இருக்கோமோ அதேதான் அடுத்த ஜென்மம் நமக்கு கிடைக்கும். அப்ப வந்து எனக்கு இப்படி பிறவி எடுத்துட்டேன்னா நம்ம கர்மானால்தான் இந்த மாதிரி பிறவி எடுத்துருக்கோம். கர்மணோ ஹ்யபி போதவ்யம் ச விகர்மணஹ அகர்மணஸ்ச போதவ்யம் கஹனா கர்மணோ கதிஹி. செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிகவும் கடினம். நேற்றைக்கு பார்த்தோம், ரொம்ப கடினம். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஐ எக்ஸ்பிளைன் இல்லையா. யாராவது சொல்லலாம், நான் சொல்லி கொடுத்தேன்னா எனக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. இப்போ ஐ திங்க் சொல்லி கொடுத்தேன்னு நினைக்கிறேன். எஸ், ஐ திங்க் ரிப்பீட்டர். ஓகே, அப்ப நம்ம எப்படி வந்து இந்த ஜென்மத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்றோமோ அதே போல நமக்கு கிடைக்கும் நியூடிட்டி. ஐ திங்க் ஐ செட் தட். அப்ப நம்ம வந்து நல்ல அப்ப இப்ப வந்து ஆன்மீகத்தை நல்லா ருச்சி கண்டு பகவானை பத்தி நினைப்போம். அடுத்த இதுலயும் என்னது திரும்பி ஒரு இதாதான் பிறப்போம், ஒரு டெஃபினட்டா ஒரு ஹியூமன் ஃபார்மா பிறப்போம். நல்லவர்கள், தட் இஸ் ஆன்மீக குடும்பத்துல பிறப்போம். சின்ன வயசுல இருந்தே பஜன் என்ன, கீர்த்தனம் என்ன, அந்த சில குடும்பம் எல்லாம் அப்படி இருக்கும் இல்லையா, ரொம்ப பலம் வருவா, ஆச்சாரியர்கள்லாம் வீட்டுக்கு வருவா, அந்த மாதிரி ஒரு இதுல குடும்பமா இருக்கும். சோ அதுல நமக்கு பிறவி கிடைக்கும் அப்படின்னு. அது வேற ஒரு ஸ்லோகத்துல வரும் அந்த எக்ஸ்பிளனேஷன். இதுல என்ன கொடுத்து பார்க்கலாம். செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிகவும் கடினம். எனவே கர்மா, தட் இஸ் நம்ம செயல் பண்றது எது நல்ல செயல். எனவே கர்மா, தட் இஸ் செயல் என்பது என்ன, அந்த கர்மானா என்ன, பலநோக்கு செயல்கள்னா என்ன, விகர்மா தடைப்பட்ட செயல்னா என்ன, அகர்மா செயலின்மை, தட் இஸ் பகவானை நினைத்து பண்றதுலாம் செயலின்மை. அப்படி அதுனா என்னது என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இட் இஸ் நாட் சோ ஈஸி டு அண்டர்ஸ்டாண்ட். ஒரு காரியம் நம்ம பண்ணும்போது கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒருத்தர் தானம் கொடுக்குறோம், சரி வந்துட்டியா, இந்த இது நான் உனக்கு வேண்டிதான் வச்சிருக்கேன், இவ்வளவு நாளா நினைச்சுன்றேன், உனக்கு வேண்டி நான் வச்சிருக்கேன், நான் கொடுக்குறேன், சந்தோஷம் தானே, நீ சந்தோஷப்பட்ட இல்லையா, ஓகே. அப்புறம் பக்கத்து யாராவது தெரியுமா, அவன் வந்தா, நான் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டேன், பணமும் கொடுத்தேன், என்னோட ட்ரெஸ் எல்லாம் கொடுத்தேன், அதை கொடுத்தேன், இதை கொடுத்தேன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அவங்க கொடுத்த இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பகவான் கொடுக்கறதுக்கு. அப்ப யாருக்கு அவர் நன்றி சொல்லணும்? பகவானுக்கு. ஆஹா, எனக்கு ஒரு நல்ல காரியம் பண்றதுக்கு ஒரு நீங்க அனுகிரகம் பண்ணீங்களே, உங்களோட தயவாலதான் நான் கொடுத்தேன், நீங்க எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க, அந்த நீங்க கொடுத்ததுல இருந்து நான் எடுத்து கொடுக்குறேன், பங்குதான் வச்சேனே தவிர நான் ஒண்ணும் உற்பத்தி பண்ணல. இந்த எது தானம் பண்றதா சரி, பண்றதாலும் சரி, இல்ல பகவானுக்கு வேண்டி யாகம் யஜ்யம் பண்றதாலும் எப்படி இருந்தாலும் பகவான் இன்வால்வ் பண்ணி நம்ம பண்ணும்போது அதெல்லாம் செயலின்மை தனத்துல வந்துடும். கர்மா இதுல வரும். இல்ல நான் பண்றேன்னு சொல்லும் போது என்ன ஆயிடும், கர்மால வந்துடும். கர்மானாக்க இது கிடைக்கும், என்னது புண்ணியம் கிடைக்கும், மேல புண்ணிய லோகம் வரைக்கும் போவோம், பிரம்ம லோகம் வரைக்கும். ஆனா எல்லாம் அனுபவித்த பின்ன நம்ம வந்து திரும்பி மறுபிறவை கிடைக்கும். சோ கர்மாலையும் சரி விகர்மாலையும் மறுபிறவை வரும். ஒன்லி அக்கர்மா மாதிரி பண்ணும்போது மறுபிறவை கிடைக்காது. இது மாத்திரம் நல்லா ஆணித்தரமா நம்ம புரிஞ்சுக்கணும். விகர்மாவாதி என்ன பண்ணுவோம், வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள், கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து. ஹியூமன் ஃபார்ம் கொடுத்துட்டு நான் இதெல்லாம் தான் சாப்பிட போறேன், இப்ப என் பல்லு அந்த மாதிரி இல்ல, ரொம்ப சின்ன பல்லு தான், என்ன பண்ணலாம், அப்ப அந்த நைஃப் ஃபார்க் அதை வச்சு நான் குத்தி அதை நான் சாப்பிடுவேன், ஆனா சாப்பிட்டே ஆனும். அந்த மாதிரி வேதங்களை கட்டுறதா அவனுக்கு தெரிஞ்சுக்கணும் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு. அவன் கற்க மாட்டான், அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது. அப்ப சாப்பிடும்போது என்னது, கீழான உயிரினங்களாக புழு பூச்சியா பறக்கிறதுக்கு மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து ஆன்மீகவாதிகளால் ஒற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எடுத்த பிறவி நோக்கத்தில் என்ன, எடுத்த பிறவி ஒரு ஹியூமன் பிறவி நோக்கம் என்னது, பகவானை ஸ்துதிக்கணும். அந்த ஒரு ஹியூமன் பாடியால தான் முடியும். அது அந்த நோக்கம் வந்து இட் இஸ் நாட் கெட்டிங் ஃபுல்ஃபில்ட். அப்ப என்னது, தோல்வி. இந்த ஹியூமன் பாடி எடுத்துட்டு தோல்வி பெறான். அப்ப அவன் திரும்பி அதான் அந்த நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த இது ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் மாதிரி மேல வந்துட்டோம் 98, ஆனா அங்கேயும் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணலன்னா திரும்பி கீழே வரதுக்கு ஆபத்து இருக்கு. கர்மவாதி யாகம் எங்கன்னா பண்றான், பக்தி உள்ளவர்கள் தான் அவர்கள் எல்லாம் வேதங்களை பின்பற்றுகிறார்கள். ஸ்வர்க்கம் மற்றும் உபதேவதைகளின் உலகத்தை அடைவார். ஏன்னாக்கா அதுல எல்லாம் பல நோக்கு செயல்கள் இருக்கும். நான் இந்த யாகம் பண்றேன், இந்த யாகம் பண்ணி இவ்வளவு பேருக்கு சாப்பாடு போடுறேன், எனக்கு ஏதோ ஒண்ணு நடக்கணும், அதெல்லாம் பண்ணும்போது அது நடந்து விடும். அவன் வந்து ஒரு கர்மா பண்றான், நல்ல கர்மா தான் பண்றான், புண்ணியம் கிடைக்கும். அப்போ இந்த ஸ்வர்க்கம் மற்றும் உபதேவதைகளின் உலகத்தை அடைவோம். அதனால என்ன, அந்த புண்ணியம் எல்லாம் கரைஞ்ச அப்புறம் இறுதியில் ஜட உலகில் திரும்பவும் பிறவி எடுப்பான். ஞானியா இருக்கிறவங்க என்னது, எப்பவும் ஸ்கிரிப்சுரல் ஸ்டடீஸ் அந்த மாதிரி இருப்பாங்க. ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள், தட் இஸ் ஆத்ம தத்துவம். நான் கருதி யாரு, இந்த உடல் அல்ல, எல்லாம் ஆத்மா தான். இந்த ஆத்மா நினைச்சா நமக்கு வந்து யார்கிட்டையும் சண்டே வராது.
ஏன்னா நம்ம தான் அவன் என்ன உடல் என்னோட ஸ்கின்னை பார்த்து நீ வந்து டார்க் ஸ்கின், நீ என்ன குள்ளமா இருக்க, நீ என்ன குண்டா இருக்க, இப்படி என்ன சொன்ன, என் உடல்ல தானே சொல்றான், என்ன சொல்லலையே, நான் தான் ஆத்மாச்சு. அந்த மாதிரி எவ்வளவு பேருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அது நமக்கு பயிற்சி பண்ணிக்கணும். அந்த மாதிரி அந்த நிலைக்கு போயிட்டோம்னாக்கா அப்ப அது எப்படி வரும்? இந்த மாதிரி ஸ்கிரிப்சுரல் ஸ்டடிஸ் பண்ணதான் வரும். ஆத்ம தத்துவம், ஆத்ம ஞானம் அது வந்து நம்ம பெறும்போது என்ன ஆகும்? யார் என்ன சொன்னாலும் நமக்கு வந்து உரைக்காது. அந்த மாதிரி அப்போ என்ன ஆகும்? பயனுலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். நம்ம வந்து எது பண்ணினா எனக்கு வந்து மறுபிறப்பு கிடைக்கும், கோபப்பட்டா வந்துடும், அப்ப மறுபிறப்பு கிடைக்கும். இல்ல இந்த மாதிரி கர்மா எனக்கு பல நோக்கு சேவை பண்ணாலும் எனக்கு வந்து அந்த மாதிரி கர்மா பண்ணாலும் எனக்கு வந்து மறுபிறப்பு கிடைக்கும். ஆனா அதெல்லாம் சிக்கிக்க மாட்டேன், வந்து ஆன்மீகத்தை மூழ்கி இருப்பேன் அப்படின்னு. பக்தி சேவைக்கு வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். இவெல்லாம் பக்தி சேவை பண்ணுவாங்க, ரொம்ப பாக்குறதுக்கு இப்படி இருப்போம் பாக்குறது. ஆனா நம்ம வந்து ஒரு அவுட் சைட் அப்பியரன்ஸை வச்சு ஒருத்தர் கவனிக்க முடியாது. நம்ம அந்த மாதிரி பண்ணோம்னு நம்ம தான் வந்து காசிப் எல்லாம் பண்றோம்னு நமக்கு தான் இழிவு, பாவம் நம்ம பண்றோம்னு அந்த கணக்குல ஒண்ணு. எஸ், அப்ப நேற்று பார்த்தோம், இந்த ஒரு போட்டோ தான் பார்த்தோம் இல்லையா? கர்மால யார் இருக்காருனாக்கா இவர் தான். நம்ம வந்து எக்ஸாம்பிளா யாரை வச்சுக்கலாம்? முன்னோடி நமக்கு எப்போ சொன்னேன், ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்றதுக்கு யாரா இருக்கும்? நாரதர். எப்போ நாராயணன் அவர் வாயில இருக்கும். கர்மண்ய கர்மயः பஷ்யேத் அகர்மணச்ச கர்மயः சபுத்திமான் மனுஷ்யேஷு சயுக்தः கிருஷ்ண கர்ம கிருத். கர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவன் ஆகிறான். கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கும். இது போல ஒரு 4-5 ஸ்லோகம் இருக்கு பகவத்கீதால. கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சு புரிஞ்சுனோம்னா புரிஞ்சுக்கும். கர்மாவில் அகர்மா, கர்மான என்னது? புண்ணிய செயல்கள் பண்றோம், அதுல அகர்மாவை காணணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் பண்றேன் புண்ணிய செயல்கள், யாகம் யஜ்ஞம் பண்றேன், ஆனா பல நோக்கு செயல்களா பண்ணல. என்னோட டியூட்டி பகவானுக்கு அது வந்து வருஷம் நான் வந்து ஒரு யாகம் பண்ண நினைச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்றோம். என்னது? அது என்னோட டியூட்டி, பகவானை திருப்தி பண்றதுக்கு பண்றேன். அப்போ வந்து யாகம் யஜ்ஞம் பண்ணாலும் என்னது? பகவானை நினைச்சு பண்ணும்போது அந்த அந்த அவனோட செய்கை என்ன ஆயிடும்? அகர்மா லெவலுக்கு போயிடும். அவன் கர்மா பண்றான், ஆனா அகர்மாவா மாறிவிடும். ஆனா அகர்மாவில் கர்மாவையும், அகர்மாவா பண்றாவும் பகவானை நினைத்து பண்றான். நடுவுல வரும் இந்த இதெல்லாம் பண்றேனே, எல்லாம் பகவானை நினைத்து பண்றேன்னா, எல்லாம் நீங்க எல்லாம் போட்டோ எடுங்கன்னா நான் பகவானை நினைத்து பண்றேன், இல்ல இந்த இதுல பட்டப்பட்டே எழுதணும், நான் வந்து தானம் கொடுத்திருக்கேன், எல்லாம் கோயிலுக்கெல்லாம் நான் கொடுக்குறேன், நல்ல இதா கொடுக்குறேன், பகவான் கொடுத்திருக்காரு, எல்லாம் கொடுக்குறேன். ஆனா என்னோட அது மை நேம் ஷுட் பி தேர். அந்த பிளேக்கா அந்த இதுல போர்டுல எல்லாம் யாரெல்லாம் கொடுத்திருக்கார்கள், நன்கொடை வழங்கி இருக்கார்கள், அந்த இதுல என்னோட ஃபர்ஸ்ட் வரணும், கொஞ்சம் போல்டா எழுது. டியூப்லைட் கொடுத்திருக்கேன், அந்த டியூப்லைட் முழுக்க கருப்பும் இங்கால எழுதிருக்கணும், இவர் கொடுத்தார் அவர் கொடுத்தார் அப்படின்னு. அப்புறம் இந்த டியூப்லைட் வந்து வெளிச்சம் தர இடமே என்னது? டார்க்கா தான் இருக்கும். சோ இந்த மாதிரி சில பேருக்கு வந்து பண்ணுவாங்க, நல்லது விஷயங்கள்லாம் நன்கொடை கொடுப்பா, எல்லாம் பண்ணுவா. ஆனா அந்த அக்கர்மா இதுல பண்றாங்க, அதுல வந்து கர்மா வந்து இன்க்ளூட் ஆயிடும். ஏன்னா நான் பண்றேன், என்னோட பேர் வரணும், அந்த மாதிரி பண்ணும்போது போயிடும். எகைன் இட் கம்ஸ் பேக் டு ஸ்கொயர். என்னது? கர்மா நிலைக்கு வந்துடும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். சோ கர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவன் ஆகின்றான். அப்ப நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம என்ன பண்றோம் பார்த்து பண்ணுவோம். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். அந்த மாதிரி நல்லா புரிஞ்சு பண்ணும்போது என்னது? என்ன ஆக்டிவிட்டி யூடோ, நம்ம டியூட்டி, வீட்டுல இருக்கோம்னா வேலைக்கு போவோம், ஒரு விசேஷத்துக்கு போவோம், ரிலேட்டிவ்ஸ் வருவாங்க வீட்டுக்கு, நம்ம ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போவோம். எப்பவுமே நம்ம வந்து கான்ஷியஸா இருக்கணும், நம்ம என்ன நிலையில என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த இது மாதிரி இருக்கிறவங்க என்னது? உன்னத நிலையில் இருக்க அவன் எல்லா செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். அவனுக்கு என்ன கர்மானா என்ன தெரியும், அகர்மானா என்ன தெரியும், விகர்மானா என்ன தெரியும். அது நல்லா புரிஞ்சுட்டு செயல்படணும். இதுலயும் இம்பார்ட்டன்ட் இது. தியக்த்வா கர்ம ஃபலா சங்கம் நித்ய திருப்தோ நிராசய கர்மண்யபி பிரவருத்தோ அப்பி நைவ கிஞ்சித் கரோதி சஹ. தனது செயல்களின் முடிவுகளின் மீதான அனைத்து பற்றுதலையும் கைவிட்டு எப்போதும் திருப்தியுடனும் சுதந்திரத்துடனும் எல்லா விதமான முயற்சிகளிலும் ஈடுபட்டிருந்தாலும் அவர் எந்த பலன் தரும் செயலையும் செய்வதில்லை. அப்படின்னா என்னது? எல்லா கர்மமும் பண்ணுவோம், தனது செயல்களின் முடிவுகளின் மீதான அனைத்து பற்றுதலையும் கைவிட்டு நான் எல்லா வேலையும் பண்றேன், ஆனா அதோட அவுட்கம் என்னது? அதெல்லாம் ஐ எம் நாட் கன்சர்ன், அதுல பற்றுதல் இல்லை எனக்கு, என்னோட டியூட்டி நான் பண்றேன் அந்த மாதிரி. அப்புறம் என்ன? தன்னுள் திருப்தியோடு நான் என்ன பண்றேன், நான் வெரி ஹாப்பி, திருப்தியோட பண்றான், சுதந்திரத்தோட பண்றான், எல்லாவித வேலையும் பண்ணுவோம், எல்லாவித முயற்சிகளையும் ஈடுபட்டிருந்தாலும் அவர் எந்த பலன் தரும் செயலையும் செய்வதில்லை, எதிர்பார்ப்பில்லை. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இங்க வந்து ஒருத்தர் இஸ்கான் டிவோட்டி தான், ஏன்னா அவர் பின்னாடிலேயும் பார்த்தாலே தெரியும், இந்த குடுமி எல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க.
இப்ப இந்த மூட்டை தூக்குற ஆளு அவனுக்கு ஹெல்ப் பண்றான், ஏன்னா அவன் இது வண்டிக்கு மேல நிக்கிறான்னு அது தாப்பா நீ எதுக்கு மேல இருந்து கீழே வந்து திரும்பி இறங்கி வச்சு எல்லாம் பண்ணாதே, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி கொடுக்குறான். ஃபுல் அன்லோட் பண்ணிட்டான், எல்லாம் பண்ணிட்டான். அப்புறம் என்ன கூலிக்கு வேண்டி நிற்கிறாங்க இல்ல, அரே கிருஷ்ணா சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். நான் இவ்வளவு பண்ணேன்னு எனக்கு என்ன கிடைக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பே இல்லை. ஒரு டிவோட்டி அந்த மாதிரிதான் இருக்கும். டிவோட்டினா கிருஷ்ண பக்தன் வந்து என்ன நினைப்போம், நான் கடவுளுக்கு வேண்டி வேலை செய்யறதா, கரெக்டா அந்த டைம்ல நான் வரதும் இவன் வேலை செய்யறது என்ன பகவான் அந்த இடத்துக்கு அனுப்பியிருக்க இவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான், சரி நான் பண்றேன். அவன் கேட்கவே மாட்டான், இந்த ஆளு கேட்டிருக்க மாட்டான். இவனே வந்து நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்ப்பா, நீ ஏன் கீழே இறங்கி சிரமப்படுறேன்னு அவன் எல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டே என்னது ஒரு ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். சோ அந்த மாதிரி அவன் எதிர்ப்பு எல்லா வேலையிலும் ஈடுபட்டு இருந்தாலும் எதிர்பார்ப்பின்றி அவன் வந்து எல்லா நல்ல வேலையும் செய்வான். அப்ப அவன் வேலை பண்றது எல்லாமே என்ன லெவல்ல வரும், அக்கர்மா லெவல்ல வரும். எல்லாம் பகவான் என்ன நினைத்து பண்றான். எஸ், பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவிர் பிரம்மாக்னோ பிரம்மநாஹுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினா. கிருஷ்ண உணர்வில் முழுமையாக உள்வாங்கப்பட்ட ஒரு நபர், ஸ்ரீல பிரபுபாத போட்டோ தான் போட்டோம், ஃபுல்லாவே அவர் அப்படியே ஐக்கியமாயிட்டார். மூச்சு விடுறதுல இருந்து எல்லாமே அவர் வந்து இதுதான் கிருஷ்ணா கிருஷ்ணா தான். அந்த மாதிரி முழுமையாக உள்வாங்கப்பட்ட ஒரு நபர் ஆன்மீக செயல்களில் தனது முழு பங்களிப்பின் காரணமாக ஆன்மீக ராஜ்யத்தை அடைவது உறுதி. அப்ப யாரெல்லாம் இந்த மாதிரி இருக்காங்களோ, காலையில இருந்து நம்மளோட இது நடக்கிறது, 6 மணில இருந்து கிளாஸ், 6:30 மணிக்கு ஒரு பாகவதம் கிளாஸ், அந்த மாதிரி எல்லாம் நீங்க வந்து அட்டன் பண்ணிட்டே இருக்கலாம். யாருக்கெல்லாம் நேரம் இருக்கும், உங்க வேலையெல்லாம் விட்டுட்டு அட்டன் பண்ணி சொல்லல. யாரெல்லாம் ரிட்டையர்ட், யாருக்கெல்லாம் முடியுமோ, இன்டர்நெட் கனெக்ஷன் சரியா இருக்கணும், வேற ஒன்றும் கர்மா இருக்கக்கூடாது. நமக்கு வந்து இன்னும் பேரம்பேத்தியெல்லாம் இருந்ததுன்னா அவங்கள ஸ்கூல் அனுப்பணும். இல்ல நான் பாகவதம் கட்டு இருக்கேன்னு சொன்னா சரியாகாது, வீட்டு வேலையும் பார்க்கணும். அப்படி இந்த நேரமும் பகவானை நினைத்து நம்ம அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும், அவன் வந்து பகவானுடைய ராஜ்யத்தை அடைவது உறுதி அப்படின்னு பகவானே சொல்லியிருக்கார். இதுல ஸ்லோகா பகவத்கீதா. இதான் லாஸ்ட். எஸ் ஜானகிராமன் பிரபுஜி படிக்கணுமா? படிங்க, அன்மியூட் பண்ணி. ஹரே கிருஷ்ணா, அன்மியூட் பண்ணேன் படி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஓகே. தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேக்ஷந்தி தே ஞானம் ஞானினஸ் தத்வதர்ஷினः. ஆன்மீக குருவை இப்ப இதெல்லாம் நம்ம வந்து பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், ஆன்மீக குருவை அணுகணும். நம்ம வந்து ஒரு குருன்னு தேடின்னு போக முடியுமா, நமக்கு தெரியாது யாரு குருன்னு தெரியாது. நிறைய இருக்கா. இப்போ நம்ம வெளியில போச்சுன்னா, வெளியிலன்னா நம்ம பார்த்தோம்னா இந்த உலகத்துல நிறைய பேர் நான் தான் குருன்னு இருக்காங்க. அவங்க ரியல் குருவா என்ன ஃபாலோ பண்றாங்க தெரியாது. ஆனா இஸ்கான் மாதிரி வந்து பேர் போனது ரொம்ப வருஷமா நடக்கிறது. கரெக்டா வந்து இந்த கௌடியா அந்த ஒரு சங்கிலி தொடர அவங்க வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ ஆத்தென்டிக்கா இருக்கு அவங்களோட இதெல்லாம். அப்ப நம்ம வந்து கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கோம். அவங்க என்ன சொல்றாங்களோ அது நம்ம கேட்டு ஃபாலோ பண்ணா நம்ம தேடின்னு போண்டா, குரு நம்மளை தேடின்னு வர. இப்போ ஜெயபதாக்க சுவாமி வரப்போற நம்ம ஜூலை மாசம் எண்டுல. அப்ப நம்ம வந்து அந்த ஆன்லைன்ல நம்ம பார்க்கலாம், அவர் லெக்சர் கொடுக்கறதெல்லாம் பார்க்கலாம். சோ நம்ம வந்து அவரை தான் ஃபாலோ பண்றோம். அப்ப என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் ஆன்மீக குருவை அணுகணும். ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய், அடக்கத்துடன் அவரிடம் கேள்வி கேட்டு அவருக்கு தொண்டு செய். அப்பெல்லாம் குருகுலமா இருந்ததுனால அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அவருக்கு சேவை செய்யணும். இப்ப யாரு குருன்னே தெரியாது, எல்லாம் ஆன்லைன் படிக்கும் போது ஒண்ணும் தெரியாது. ஆனா அவருக்கு சேவைன்னா இப்ப எப்படி பண்ணலாம், காலம்தி கைமுத்திலாம் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம என்ன பண்ணலாம், ஓகே கோயில் கட்டுறாங்க. இப்ப நம்ம இஸ்கான்ல வந்து மங்களூர்ல கோயில் கட்டுறாங்க. நம்மளால முடிஞ்ச ஒரு 500 ரூபாய் கொடுக்க முடியுமா, சரி நம்மளால முடிஞ்ச ஒரு 500 ரூபாய் கொடுக்க, கேட்க மாட்டாங்க. இப்ப இவ்வளவு எல்லாம் படிக்கிறோம், லெவல் 1 லெவல் 2 லெவல் 3 ஒன்னும் பணம் கேட்க மாட்டாங்க. இப்ப நாங்களும் வந்து சேவை பண்றோம், நீங்களும் சேவை பண்ணலாம். ஒன்னும் நமக்கு பணம் எல்லாம் கிடைக்கும், இங்க பணத்தோட வியாபாரமே கிடையாது. ஆனா நம்ம வந்து என்ன பண்ணலாம், இவ்வளவு நம்ம அறிவு கிடைக்கிறது, இவ்வளவு எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, அப்ப நம்மளால முடிஞ்சது. இப்ப இல்ல அடுத்த வருஷம் பார்க்கலாம், நோ ப்ராப்ளம். ஆனா என்னன்னாக்கா அடக்கத்துடன் அவரிடம் கேள்வி கேட்டு அவருக்கு தொண்டு செய்யறதுக்கு என்ன பண்ண முடியும், நம்ம வீட்டுக்கு எல்லாம் வர முடியாது. ஒருத்தர் ஒரு ஃபாரின்ல இருக்கிறவங்க எல்லாம் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க, நம்ம என்ன ஃபாரின்ல போயிட்டு அவங்களுக்கு தொண்டு பண்ண முடியுமா, அதெல்லாம் முடியாது. அப்புறம் உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். இங்க என்னெல்லாம் இருக்கோ அதை வந்து அவங்க சொல்லி கொடுப்பாங்க. அப்புறம் அவங்க வந்து தேர் ஆல் எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள். அப்போ தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். இங்க எக்ஸாம்பிள் யாரு கொடுத்திருக்காங்க, கிருஷ்ணரும் பலராமரும். கிருஷ்ணருக்கு தெரியாத ஞானமா இவர் வந்து சொல்லிக் கொடுக்க போறார். அவர் இயற்றிய ஒரு இதுதான் என்னது, வேதம் எல்லாமே கிருஷ்ணர் சொன்னதுதான் வேதமா வந்திருக்கு. ஆனால் எப்படி ஹம்பிளா பார்த்துன்னு அந்த போட்டோவே ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். கிருஷ்ணர் பலராமம் உட்காந்துட்டு ஒண்ணுமே தெரியாத குழந்தைகள் மாதிரி உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஹம்பிளா நம்ம இருக்கணும். அந்த மாதிரி குழந்தைகள் சொல்லும்போது ரொம்ப நல்லா ஆயிடுச்சு. நம்ம வந்து முடிச்சுடலாம், இன்னும் 2 minutes தான். அவதாரம் சத்தியமா? எஸ், பகவான் அவதாரம் எடுக்கிறது சத்தியம். பூமியில் பிறப்பதால் பகவானின் பெருமைகள் குறையுமா? குறையாது. அதே அவரோட எல்லா அப்புலன்ஸும் இருக்கும்,
ஆனா பாக்கிறதுக்கு வேற ஒரு குழந்தை ரூபத்துல வருவர். ஆனா அவ்வளவு ஞானம், அறிவு எல்லாம் இருக்கும், பலம் எல்லாம் இருக்கும் அவர்கிட்ட. அவர் உடல் பஞ்சபூதங்களால் ஆனதா? இல்லை, அவரோட உடல் பஞ்சபூதங்களால் ஆனதில்லை. சுத்த சத்துவ நிலையில அவர் இருக்காரு. பகவான் சுய இச்சையால் கிருபையால் பிறக்கிறார்னா அவர் ஒரு ஒரு உருவம் எடுத்து வரார். எப்பொழுது பிறக்கிறார்? தர்மம் தலை குனியும் பொழுதும் தர்மம் தலை குனியும் போது பிறக்கிறார். பயன் என்ன? சாதுக்களை காக்க, துஷ்டர்களை அழிக்க, தர்மத்தை நிலைநிறுத்த வருகிறார். கிருஷ்ணர் எப்படி தோன்றுகிறார்? திவ்ய உடலுடன் தோன்றுகிறார். கிருஷ்ணர் எப்போது தோன்றுகிறார்? தர்மம் எங்கெல்லாம் எப்போதெல்லாம் அழிகிறதோ அப்ப தோன்றுகிறார். கிருஷ்ணர் ஏன் தோன்றுகிறார்? திரும்பி திரும்பி அதேதான் வரும். பக்தர்களை காப்பாற்ற, தீயவர்களை அழிக்க. இவற்றை அறிவதால் என்ன பயன்? மீண்டும் இப்பௌதிக உலகில் நாம் பிறப்பதில்லை. இதெல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுட்டு இதையே நல்லா படிச்சு புரிஞ்சுட்டோம்னா நமக்கு திரும்பி இந்த நிறைய ஒரு ஸ்லோகால இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டுனா இந்த உலகத்தை நாம் திரும்பி பிறவி எடுக்க மாட்டோம் அப்படின்னு. சோ அதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிருக்கோம். இதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு பார்த்தோம். அப்புறம் கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம 4 விதம் பிரித்திருக்காரு. அது வர்ணாசிரம அதை வந்து அமைப்பை உருவாக்கியவராக இருக்கிறார். கர்ம யோகான்னு என்ன பார்த்தோம்? தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். அப்புறம் ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் தத்விதி. இப்ப நம்ம கடைசியில பார்த்ததுதான் வந்து இதெல்லாம் நம்ம வந்து எந்த பாதையில போயிட்டு இருக்கோம்? பகவானை புரிஞ்சுட்டு அந்த ஆன்மீகத்துல இருக்கோம். அப்ப வந்து இதெல்லாம் ஹம்பிளா உட்கார்ந்துட்டு அதெல்லாம் கேட்டு புரிஞ்சுக்கணும். Hare Krishna.